படிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பதம் 25. பகவான் சர்வபூதானாம் அத்யக்ஷோ வஸ்திதோ குஹம் வேதஹி அப்ரதிருத்தேன் பிரஞானேன சிகீர்ஷிதம். மொழிபெயர்ப்பு. பிரம்மதேவர் கூறினார், எம்பெருமானே, தாங்கள் அனைத்து ஜீவராசிகளின் இதயத்திலும் பரம வழிகாட்டியாக அமர்ந்திருக்கிறீர்கள். இதனால் உங்களது சிறந்த மதிநுட்பத்தின் மூலமாக ஜீவராசிகளின் எல்லா முயற்சிகளை பற்றியும் எவ்வித இடையூறும் இன்றி நீங்கள் அறிகிறீர்கள். பொருளுரை. பகவான் அனைவருடைய இதயத்திலும் சாட்சியாக அமர்ந்திருக்கிறார் என்பதை பகவத்கீதை உறுதி செய்கிறது. இதனால் அவரே உத்தரவிடும் பரம வழிகாட்டி ஆவார். செயலின் பலன்களை அனுபவிப்பவர் வழிகாட்டி அல்ல. ஏனெனில் பகவானின் உத்தரவு இல்லாமல் ஒருவரும் அனுபவிக்க முடியாது. உதாரணமாக, குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவன் தடை விதிக்கப்பட்ட ஓரிடத்தில் குடிப்பதற்கு நிர்வாகியிடம் மனு செய்கிறான். நிர்வாகியும் அவனுடைய நிலையை கருத்தில் கொண்டு ஒரு குறிப்பிட்ட அளவு மதுவை மட்டுமே அருந்த வேண்டும் என்ற விதியுடன் அவனை அனுமதிக்கிறார். அதை போலவே ஜட உலகம் முழுவதும் குடிப்பழக்கம் உள்ளவர்களால் நிரப்பப்பட்டு உள்ளது. அதாவது ஒவ்வொரு ஜீவராசிக்கும் அவனுடைய மனதில் அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை உள்ளது. தங்களுடைய ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்று ஒவ்வொருவரும் தீவிர விருப்பம் கொண்டுள்ளனர். தந்தை மகனிடம் அன்பு கொண்டிருப்பதை போல் சர்வ வல்லமை பொருந்திய பகவான் ஜீவராசிகளிடம் உள்ள அன்பினால் அவர்களின் குழந்தைத்தனமான திருப்திக்காக அவர்களுடைய ஆசைகளை கொண்டுள்ள ஜீவராசி உண்மையில் அனுபவிப்பவன் அல்ல. உடலின் சலன சித்தத்திற்கு அவன் தேவையில்லாமல் சேவை ஆற்றுகிறான். குடிகாரன் குடிப்பதால் எந்த நன்மையும் அடைவதில்லை. ஆனால் குடிப்பழக்கத்திற்கு அவன் அடிமையாகிவிட்டதுடன் அதிலிருந்து விடுபட அவன் விரும்பாததால் கருணாமூர்த்தியான பகவான் அத்தகைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் வசதிகளை அவனுக்கு அளிக்கிறார். ஒருவன் ஆசையற்றவனாக ஆக வேண்டும் என்று அருவவாதிகள் சிபார்சு செய்கின்றனர். மற்றும் சிலர் ஆசைகளை முற்றிலும் ஒழித்துவிட சிபாரிசு செய்கின்றனர். அது சாத்தியமல்ல. ஆசைப்படுவதே உயிரின் அடையாளமாகையால் ஆசைகளை முற்றிலும் ஒழித்துவிட ஒருவராலும் முடியாது. ஆசைகள் இல்லையெனில் ஜீவராசியொருவன் இறந்து விட்டவன் ஆவான். ஆனால் அவன் இறந்து விடவில்லை. எனவே உயிர் வாழ சூழ்நிலைகளும் ஆசைகள் இணைந்தே செயல்படுகின்றன. ஜீவராசிகள் பௌதீக ஆசைகளை துறந்து பகவானின் ஆசைகளை நிறைவேற்றுவதில் ஒத்துழைக்க வேண்டும். அதுவே பகவத்கீதையின் முடிவான உபதேசம் ஆகும். இக்கருத்துக்கு பிரம்மதேவர் உடன்பட்டார். இதனால் காலியாக உள்ள பிரபஞ்சத்தில் சந்ததிகளை படைக்கும் பொறுப்புள்ள பதவி அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. எனவே பகவானுடனான ஒற்றுமை என்பது தனது ஆசைகளை பரம புருஷரின் ஆசைகளோடு பொருத்துமாறு இணைப்பதாகும். இது ஆசைகளின் பூர்ணத்துவத்துக்கும் வழியமைக்கிறது. அனைத்து ஜீவராசிகளின் இதயத்திலும் பரமாத்மாவாக உள்ள பகவான் ஒவ்வொரு ஜீவராசியின் மனதிலும் உள்ள எண்ணங்களை அறிவார். அவருக்கு தெரியாமல் யாராலும் எதையுமே செய்ய முடியாது. பகவான் தமது பரமான மதிநுட்பத்தினால் ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆசைகளை முழுமையாக நிறைவேற்றிக் கொள்ளும் வாய்ப்பையும் அவற்றுக்குரிய பலன்களையும் அளிக்கிறார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா படிச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. 25வது பதம் ரொம்ப அழகா நமக்கு பாத்தீங்கன்னா சுகதேவ கோஸ்வாமி ரொம்ப அழகா பிரம்மதேவரை பத்தியும் அவருடைய அதாவது 8வது அத்தியாயத்திலும் 7வது அத்தியாயத்திலும் கேட்டது விஷயங்களை நல்ல அழகா பதில் கொடுத்துட்டு வர பரிசுத்த மகாராஜாக்கு. சரி, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பிரம்மதேவர் கூறினார், எம்பெருமானே, தாங்கள் அனைத்து ஜீவராசிகளின் இதயத்தில் பரம வழிகாட்டியாக அமர்ந்திருக்கிறீர்கள். இதனால் உங்களது சிறந்த மதிநுட்பமான மூலம் ஜீவராசிக்கு எல்லா முயற்சிகளை பற்றியும் எவ்வித இடையூறின்றி நீங்கள் அறிவீர்கள் அப்படின்னு சொல்றாரு இந்த இடத்துல, இல்லைங்களா? பிரம்மதேவரோட கணிப்பு இது. சரி, இப்ப நாம ஸ்ரீமத் பகவத்கீதையில பகவான் பாத்தீங்கன்னா இதேதான் பகவான் கீதையில சொல்லியிருக்கார். அது எந்தெந்த அத்தியாயம் யாருக்கா ஞாபகம் இருக்கா? ஒரு 3 அத்தியாயத்துல பகவான் ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். யாருக்காவது ஞாபகம் இருக்கா? சரியா ஞாபகம் இல்ல பிரபுஜி.
ஹரே கிருஷ்ணா. நான் ஒரு ஸ்லோகம் 3 அத்தியாயம் சொல்றேன். 3 அத்தியாயம். 15வது அத்தியாயமா பிரபுஜி? ஹரிபோல் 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 மாதாஜி. அது 1. 15ல சர்வசிய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ, அது கரெக்டா பிரபுஜி? அண்ட் 18ல சொல்லியிருக்காரு இல்லையா பிரபுஜி, ஹிருதேஷ்வ திஷ்டதி ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷுன திஷ்டதி பிராமியாம் சர்வபூதானி யந்திராரூடானி மஹேயா. கரெக்ட் பிரபுஜி? 13ல இருக்கு இல்ல பிரபுஜி, சேத்ர சேத்ர ஜ்ஞான. ஹரிபோல் ஹரிபோல் ஹரிபோல். 13, 15, 18 இது 3லயும் ரொம்ப அழகா பகவான் வந்து ரொம்ப தெளிவா கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? ஆனா ஆக்சுவலா வந்து 3வது அத்தியாயத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா கூட ஒரு ஒரு சின்ன விஷயமா தான் சொல்லுவார் பகவான். அதாவது ஓர் உடல் ஈர் உயிர் அப்படின்னு சொல்லுவார். அதாவது ஓர் உடல் ஒரு உயிர். சில பிரபுபாதா ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்திருக்கிறார் அந்த இதுல வந்து 3வது அத்தியாயத்துல. ஆனா ரொம்ப அழகா சொன்னது 13ல வந்து 13வது அத்தியாயத்துல 22வது பாதத்துல ரொம்ப தெளிவா சொல்லுங்க. என்ன சொல்லுன்னா, ஜீவாத்மா இந்த உடல் இயற்கையின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. ஜட இயற்கையின் குணங்களுடன் ஏற்பட்ட தொடர்பினால் ஜீவாத்மா இந்த குணங்களுக்கு ஏற்ப தன் வாழ்க்கையை அனுபவிக்கின்றது அப்படின்னு 13வது அத்தியாயத்துல 22வது பாதத்துல சொல்றாரு. அதே 23ல என்ன சொல்றாரு பாருங்க, இந்த உடலில் குடியிருக்கும் மற்றொரு பரமாத்மா என்று அறியப்படுகிறார். அவர் கண்காணிப்பவர், அதாவது அனுபவிப்பவர், தலைவர், அனுபவிப்பாளர், அனுபவிப்பவர் மற்றும் மகேஸ்வரன் ஆவார் அப்படின்றத 13ல 23ல சொல்றாரு இல்லைங்களா? அதே மாதிரி 18வது அத்தியாயத்துல 61ல சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அனைத்து உயிரினங்களின் இதயத்திலும் பகவான் பரமாத்மாவாக அமர்ந்துள்ளார். மாயையால் உருவாக்கப்பட்ட உடலும் இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா ஜீவன்களின் வாழ்க்கையில் பயணத்திற்கு ஒரே காரணமாகிறார். இது 18வது அத்தியாயத்துல 61வது பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே 15வது அத்தியாயத்துல 15வது பதத்துல பாத்தீங்கன்னா, எல்லோட இதயத்திலையும் நான் வீற்று இருக்கிறேன் அப்படின்னு 15ல சொல்றாரு இல்லைங்களா? அதே மாதிரி 16, 17 சொல்றாரு பாருங்க. என்ன சொல்றாருன்னா, ஜட உலகில் உள்ளவர்கள் தடுமாற்றக்கூடியவர்கள் என்றும் ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தடுமாற்றம் இல்லாதவர்கள் என்றும் இருவரும் அப்பாற்பட்ட உத்தம புருஷ பரமாத்மாவா நான் இருக்கிறேன். அவரை தவறக்கூடியவர்கள் பௌதிகவாதிகள், தவறாதவர்கள் பகவானுடைய அனநிய பக்தியில இருக்கிறவங்க அப்படின்றதையும் 16, 17லையும் பகவான் ரொம்ப அழகா சொல்றார். அத பிரம்மதேவன் பாருங்க, அதாவது எம்பெருமானே தாங்கள் அனைத்து ஜீவராசி இதயத்திலே பரம வழிகாட்டியாக அமர்ந்திருக்கிறீர்கள்ன்ற இதுக்கு நாரத முனி ஒரு விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. அருமையான விளக்கம் கொடுக்கிறார். நாரத முனி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஒரு புராணம் மூலியமா, ஒரு கதை மூலியமா சொல்றாரு ரொம்ப அழகா. யாருக்கு பாத்தீங்கன்னா, புரணசீனன்னு சொல்லிட்டு ஒரு மன்னன் இருக்கார். அவரு பேரும் பர்ஷித் தான். அவர் பேரும் புராண பிரிஷித் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை நாரத முனி வந்து அந்த ஸ்டோரி மூலியமா சொல்ற. அவர் ஒரு மன்னர். அது விளக்குறாரு. இங்க எப்படி சுகதேவ கோசாமி எப்படி பரிஷித்து மகாராஜாக்கு சொல்றாரோ, அதே மாதிரி பூரணசீனைக்கு ஒரு கதை மூலியமா விளக்குறாரு ரொம்ப அழகா. யாரும் நாரத முனி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அந்த வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா, புரஞ்சனன்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் இருக்கார். புரஞ்சன மன்னர்னு சொல்லப்படுறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஒரு கதை மாதிரி சொல்றாரு. ரொம்ப அழகா சொல்றாரு. ஜீவாத்மாக்கு ஒரு பேர் வைக்கிறார். அது ஒரு மன்னனா பேர் வைக்கிறார். ஒரு மன்னனை வச்சு அந்த கதை சொல்லி வர்றாரு. அந்த மன்னன் பேர் வந்து பாத்தீங்கன்னா புரஞ்சனன். அது ஜீவாத்மா அப்படின்னு நீங்க நினைச்சுக்கணும். அது அப்படிதான் கதை மூலியமா சொல்றாரு நாரதர். ஜீவாத்மாகவும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா வைதர்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதாஜி, அவங்க வந்து ஒரு பெண்ணா உருவெடுக்கிறாங்க, அவதாரம் கொடுக்குறாங்க. சோ அவங்கள வந்து தோழனாகவும் வரும் அந்தனரா வர்றார். அந்த அம்மாவுக்கு வந்து தோழரா வர்றது யாருன்னா ஒரு அந்தனர். இப்ப பிரபஞ்சனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவாகவும் ஜீவாத்மாகவும், வைத்திரிபின் தோழனாக அந்தனரா பரமாத்மாவை வர்றார். இப்ப பாத்தீங்கன்னா, ஓர் உடல் ஈர் உயிர், ஆத்மா ஜீவாத்மா பரமாத்மா, இவங்க 2 பேருமே குடியிருக்கிறாங்க அந்த உடலுக்குள்ளார. அப்போ நாம உடல் நினைக்கும் போதுதான் நாம என்ன நினைக்கிறோம் பாத்தீங்கன்னா, நாம பௌதிகத்துல இருக்கோம். அதே ஆத்மான்னு நினைச்சோம்னா, அப்போ நமக்கு தோழனாக யாரு இருக்காரு பாத்தீங்கன்னா, பகவான் இருக்காரு, பரமாத்மா இருக்கிறார். அதுதான் நம்ம 3வது அத்தியாயத்திலே நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? 3வது அத்தியாயத்திலே பாத்தீங்கன்னா நல்லா அழகா கொடுத்திருக்கிறார். ஈருட, அதாவது நம்ம பௌதிகத்துல இருக்கிற போது நம்ம பகவானை அறியாம இருக்கிறோம். அதாவது ஒரு கிளியை வச்சு, ஒரு பறவை வச்சு சில பிரபுபாதா விளக்கம் கொடுப்பார். ஒரு பறவை என்ன பண்ணும், பழம் தின்னுகிட்டே இருக்கும், பௌதிக பழத்தை தின்னுகிட்டே இருக்கும்.
ஒரு பறவை அப்படியே சாட்சி பறவையா பார்த்துட்டு இருக்கோம். அது நம்ம பறவையா தான் 3ஆம் அத்தியாயத்துல சில பிரபுபாதம் நம்ம விளக்கம் கொடுக்குறாரு. ஆனா இதே கீதையில பாத்தீங்கன்னா 3 இடத்துல 3 அத்தியாயத்திலும் விளக்கம் கொடுக்குறாரு. இது உபநேசங்களையும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுக்குறாங்க. இந்த ஸ்டோரி மூலியமா அதை விரிவா பார்க்கலாம். இப்ப என்ன சொல்றாருன்னா, நாரத முனி வந்து என்ன, மன்னன் புரஞ்சன் வந்து தன்னுடைய அதாவது லாஸ்ட் ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார். அதாவது இறுதி காலம் நெருங்கும் போது பாத்தீங்கன்னா அவருடைய இறக்கும் தருவாயில வரார். அது வந்து புரஞ்சனம் தன்னுடைய இறுதி காலம் நெருங்குது அவருக்கு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவலைப்படுறாரு. ஏன்னா அவருக்கு நிறைய பிள்ளைகள் இருக்காங்க, பேர பிள்ளைகள் இருக்காங்க, அதே மாதிரி புத்திரர்கள் இருக்காங்க, அப்புறம் மகள்கள் இருக்காங்க, மருமகள் இருக்காங்க, மருமகன் இருக்கான். இந்த மாதிரி நிறைய அவங்க வீட்டு எல்லாத்தையும் பத்தியும் அவர் வந்து சிந்திக்கிறார். சிந்திச்சு ஏன்னா ரொம்ப அதாவது ரொம்ப ஃபீல் பண்றார். ஃபீல் பண்ணிட்டு அது இல்லாம நான் மற்றும் எனது அந்த தன்மைக்கு வந்துட்டார். யாரோ புரஞ்சன் ஆக்சுவலா ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மாவுக்கு உறவுன்னு வரும்போது நான் எனது ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்கும் வரும். எல்லாம் இயல்பு தானே இல்லைங்களா? அந்த இயல்பு வந்தது. இது யார் சொல்றார்? நாரத முனி சொல்றார். இப்ப தன்னுடைய மனைவி மேல அதிகமாக பாசம் வைக்கிறார் யாரோ புரஞ்சன். அப்போ அவர் என்ன நினைக்கிறன்னா, தன்னுடைய மனைவி இறுதி காலத்துல நாம இருக்கிறோம். இப்ப இறந்துட்டோம்னா இவ்வளவு பிள்ளைகள் இருக்காங்க, இவ்வளவு பேர பிள்ளைகள் இருக்காங்க, மருமகள்லாம் இருக்கிறாங்க, இவெல்லாம் எப்படி இவ தாங்குவா அப்படின்னு மனைவி மேல ஒரு பிரியம் வச்சு அவர் வந்து சிந்திக்கிறார். ரொம்ப கவலைப்படுறார். ஒரு புலம்பவும் செய்யறார், புலம்புறார் இறுதி காலத்துல. அந்த மாதிரி அவர் என்ன பண்றாரு, அதனால புலம்புனால என்ன ஆகுது, அவர் அறியாமையில போய் மாட்டிக்கிறார். எப்படி நம்ம முதல் அத்தியாயத்துல அர்ஜுன் எப்படி அறியாமையில போய் மாட்டிக்கிறானோ, பற்று மூலியமா மாட்டிக்கிறானோ, அதே மாதிரி இந்த இடத்துல இவன் புரஞ்சன் மாட்டிக்கிறார். அப்ப கடைசி காலகட்டத்துல அந்த பயம் வந்துடுது. அந்த பயம் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா யமராஜா வந்துடுறான். யமராஜா வந்து ஒரு மிருகத்தை பிடிச்சி இழுத்துன்னு போற மாதிரி புரஞ்சனை பிடிச்சி இழுத்துன்னு போறான். இழுத்துன்னு போய் அவனுடைய உற்ற நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு யாரு, புரஞ்சனுக்கு உற்ற நண்பர் ஒருத்தர் இருக்கார். அந்த நண்பர் யாருன்னு முன்னாடி இப்ப சொன்னேன். அவர் யாரு தெரியுமா? அந்த புரஞ்சனுக்கு நண்பன் ஒருத்தர் இருக்கிறார். நமக்கும் நண்பர் தான் அவர். நாரதர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்ல, அதாவது புரஞ்சன் சொன்னது ஒரு ஆத்மான்னு சொன்னேன். கூட இன்னொருத்தர் இதயத்தில் இருக்காரு, பரமாத்மா. ஹரே கிருஷ்ணா. அந்த பரமாத்மாவை அவன் உணரல. உணராதனால்தான் வந்து நண்பர் கூட இருக்கிறார். அவர் உதவியை நாடாம அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், தான் என்ற அகந்தையில தன்னுடைய குடும்பம் தான் அப்படின்னு நினைக்கிறான். கடைசியில் அந்த பயம் வந்தது. பயத்தினால என்ன பண்ற, பயம் சொல்றது யமன் தான். அந்த யமன் வந்துடுறார். யமன் வந்து கடைசியில பிடிச்சி இழுத்துன்னு போறார். அவனுடைய உற்ற நண்பரை அவன் பரமாத்மாவை நினைக்க முடியல. இந்த பயம் வந்து ஆட்டோமேட்டிக்கா தப்தான் வந்துடும். பற்றுனாவே அப்படிதான் பயம் வந்துடும் இல்லைங்களா? அப்போ இத பத்தி பாத்தீங்கன்னா இன்னும் அழகா நாரத முனி விளக்குறாரு பாருங்க. புரஞ்சனின் அதாவது அது அந்த உயிர் விடும்போது தன்னுடைய மனைவியே நினைக்கிறார். யார புரஞ்சனன் வந்து தன்னுடைய மனைவியே நினைக்கிறார். நினைச்சிட்டு அந்த உயிரை விடுறார். விட்ட பிறகு பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெண்ணாவே அவரு அவதாரம் கொடுக்கிறார். எப்படி நம்ம பகவத்கீதையிலையும் ஸ்ரீமத் பாகவதத்திலையும் கொடுத்த மாதிரி ஜடபரதர் பத்தி சொல்ற மாதிரி எப்படி இறக்கும் தருவாயில மான நினைச்சனால மானா போனாரோ, அதே மாதிரி இந்த இடத்துல புரஞ்சன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவியே நினைச்சு அவரு இறக்கும் தருவாயில மனைவியை நினைச்சதுனால மனைவி ஒரு பெண்ணாகவே அவரு பிறக்கிறார். அடுத்த பிறவி அது எங்க பிறக்கிறார் பாத்தீங்கன்னா விதர்ப மன்னன், அதாவது விதர்ப நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா மன்னனுக்கு ஒரு மகளாக பிரிவெடுக்கிறார். அந்த அம்மா எடுக்குது. விதர்ப மன்னாவது மகள்னு பாத்தீங்கன்னா அவர் பேர் வந்து அந்த பெண்ணோட பேர் வந்துன்னா விதர்பின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த பெண்ணுக்கு பேர் வைக்கிறாங்க. பேர் வச்சுன்னா அந்த பெண்ணை வந்து யாருக்கு மனம் முடிச்சு வைக்கிறாங்க பாத்தீங்கன்னா மலத்வாஜா அப்படின்ற ஒரு மன்னருக்கு மனம் முடிக்கப்படுறாங்க. அதாவது போன பிறவியில அவங்க புரஞ்சனா இருந்தவங்க இருந்து மனைவியை நினைச்சதுனால மறு ஜென்மத்துல பெண்ணா பிறந்து இந்த இடத்துல மலத்வாஜிக்கு ஒரு அவர் மனைவிய அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. யாரு? விதர்ப மன்னன். அவங்க மூலியமா அந்த மலத்வாஜிக்கும் விதர்பிக்கும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் குழந்தை பிறக்குது. ஒரு பெண் குழந்தை 7 புத்திரர்கள் பிறக்கிறாங்க. ஒரு பெண் குழந்தை 7 புத்திரர்கள் பிறக்கிறாங்க. அந்த ஒரு பெண்ணை வந்து அகத்திய முனிவருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அகத்திய முனிவருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாரு. அந்த 7 புத்திரர்களும் பாத்தீங்கன்னா இந்த திராவிட தேசம் சொல்றோம் பாத்தீங்களா, இந்த தென் மாநிலம்
இந்த திராவிட தேசத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகள்லாம் வந்து ஒரு சிம்மாசனம் கிடைக்குது, ஒரு ஊரு கிடைக்கும் அவங்களுக்கு, 7 பேரும் அவங்க ஆட்சி ஆள்றாங்க. இந்த கதையை அப்படியே விட்டுறாங்க. இது ஒரு மலத்வாஜி வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் கடைசி காலகட்டத்துல யாரு அதாவது வைத்திரிபியோட கணவர் மலத்வாஜன் என்ன பண்றாருன்னா, ஒரு மன்னர் இல்லையா, அவருடைய கடமை அவர் செஞ்சுட்டார். செஞ்சு முடிச்ச பிறகு அவர் வந்து குலசேலம் சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் தவம் பண்றார், தவத்துக்கு போறார். அப்போ போகும்போது அவர் மனைவியும் கூட போறாங்க. மனைவி யாருன்னா போன ஜென்மத்துல புரஞ்சன், அது இந்த இதுல பெண்ணா வந்திருக்கல, வைத்தியன் கூடவே கணவன் கூட போறாங்க. போயிட்டு கடைசி காலகட்டத்துல அவர் என்னென்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, அந்த குலசேலத்துல பகுதியில போய், அதாவது ஒரு புண்ணிய நதி இருக்கு, அந்த நதியில அதாவது பாத்தீங்கன்னா இந்த கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, இவர் தென் மாவட்டத்தில் தான் அவரு அவதாரம் கொடுத்தார். அதனால அந்த இடத்துல நதிகள்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அப்படியே இருந்து அவரு அதாவது பாத்தீங்கன்னா நிறைய விருதங்கள்லாம் இருக்கிறார். விருதம்னா எப்படிப்பட்ட விருதுன்னு பாத்தீங்கன்னா கடுந்தவம் இருக்கிறார். யாரு? மலத்வாஜன். அந்த மாதிரி இருக்கும் ஒரு எலும்பும் தோலுமா அவர் ஆயிடுறார். அப்போ இந்த அம்மா கவலைப்படுது, அந்த மனைவி, அவருடைய பலத்வாஜோட மனைவி வந்து கவலைப்படுறாங்க. கவலைப்பட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரு குளிரும் பார்க்கல, வெப்பம் பார்க்கல, எதுவும் இன்பம் பார்க்கல, துன்பம் பார்க்கல, எதுவுமே பார்க்காம அவர் பாட்டு கடுந்தவம் இருக்கிறார். இந்த அப்படியே எப்படி பார்த்தீங்கன்னா 100 தேவ வருடம் சொல்றாங்க, அந்த மாதிரி அவர் அசையாம நின்று தவம் இருக்கிறார். அந்த மாதிரி மலத்வாஜன் அந்த மாதிரி இருக்கார். கூட மனைவியும் கூட அதே மாதிரி அவங்க கூட ஃபாலோ பண்றாங்க. போன ஜென்மத்துல புரஞ்சானா இருந்தும் இந்த மனைவியா வந்து இந்த இடத்துல அவருக்கு மனைவி கணவனுக்கு தொண்டு செய்யற இடத்துல அவங்க வந்து இருக்கிறாங்க, கூடவே இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா மலத்வாஜிக்கு வந்து ஆத்ம ஞானம் பெறார். எப்படிப்பட்ட ஆத்ம ஞானம் பெறார் பாத்தீங்கன்னா, அது நல்ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. ஜீவாத்மா இந்த உடலில் மட்டுமே செயல்படக்கூடியது, ஆனால் பரமாத்மா எங்கும் பரவி நிலைத்து நிற்பது என்று ஜீவாத்மா பரமாத்மாவை பிரிந்தெழியும் முழு அறிவையும் மலத்வாஜி மன்னன் பெற்றார் அப்படின்னு சொல்ல. அது மாத்திரம் இல்ல, அவர் என்ன சொல்றாரு பாருங்கன்னா, இந்த ஆத்மா உடலுக்கு சியாக இருக்குது என்பதை அவர் உணர்ந்தார். இவ்வாறு ஜீவாத்மாவை தன் உடலில் பரமாத்மா அமர்ந்திருப்பது ஜீவாத்மா தன் பரமாத்மா அருகில் அமர்ந்திருந்தாலும் மலத்வாஜ் மன்னன் உணர்ந்தார். இருவருமே ஒன்றாக இருந்ததால் தனிப்பட்ட வெறுப்புகளின் இடமில்லாமல் போயிற்று, மற்ற செயல்களும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. அதாவது ஆத்ம தத்துவத்தை உணர்ந்த பிறகு பரமாத்மாவும் அந்த ஜீவாத்மாவும் ஒரு உடல்ல இருக்கிறதுனால 2 பேருமே நண்பர்களாக இருக்கிறாங்க. ரெண்டுமே யோகமாயா சக்தி தான், பகவானுடைய யோகமாயா சக்தி தான். ஏன்னா பகவானுடைய ஒரு 3 விஷ்ணுவா வர்றார். 3வது விஷ்ணு அந்த பரமாத்மாவை எல்லார் உடல்லையும் எல்லா ஜீவராசிரியத்திலும் இருக்கிறார். அப்ப அவரும் வந்து பகவானுடைய முழு அவதாரம் தான். அதுவும் நம்ம ஜீவாத்மாவும் பகவானுடைய அம்சம் தான் இது இல்லையா, அதுவும் யோகமாயா சக்தி தான். சோ 2 பேருமே ஒண்ணுன்றத யார் உணர்வாங்கன்னா ஆத்ம தத்துவம் மூலியமா உணர்றாங்க. ஆத்ம தத்துவ ஞானிகள் தான் உணர முடியும், பௌதிகவாதிகள் உணர முடியாதுன்றத இங்க மலத்வாஜி ரொம்ப அழகா புரிஞ்சுக்கிறார். இத வந்து புரிஞ்சிட்ட பிறகு கணவனுக்கு மிக தொண்டு பண்றாங்க, இந்த சேவையும் பண்றாங்க. எப்படி வைத்திருப்பி சேவை பாருங்கன்னா அந்த மாதிரி சேவை பண்றாங்க. ரொம்ப வந்து அவருக்கு என்னென்ன செய்யணுமோ என்னென்ன எல்லா விதமான காரியங்களும் அந்த அம்மா வந்து கூட நின்று செய்விக்கிறாங்க. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா அவரும் வந்து இறக்கும் தருவாயில வருது. யாருக்கு? மலத்வாஜர் இறக்கும் தருவாயில வர்றார். அந்த நேரத்துல அவரு அப்ப இந்த அம்மா தொண்டு பண்ணிட்டே இருக்கும்போது காலம் வந்து அவரை பிடிச்சி இழுத்துன்னு போறாங்க. இழுத்துன்னு போன உடனே இந்த அம்மா அவரு இறந்துட்டாரு. இறந்த பிறகு இந்த அம்மா அவளை காலை கட்டிக்கிட்டு பிடிச்சின்னு அழறாங்க. யாரு? வைத்திருப்பி. அதான் போன ஜென்மத்துல இதுல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அழறாங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு இது ஆயிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலை பிடிச்சி அழுதுட்டு அதுக்கப்புறமா வந்து அவரு தீயில வச்சு அவர் எரிக்கும் போது கூட அந்த அம்மாவும் போய் படுத்துடுறாங்க, ஆயத்தமாறாங்க அது மேல எரிக்கிறதுக்கு. அந்த நேரத்துல அவருடைய நண்பன், அதாவது வைத்திரிப்பியோட நண்பன் வந்து சொல்றார். என்ன சொல்றாரு கேக்குறாரு பாருங்க. அந்த நேரத்தில் மன்னன் புரஞ்சினி மிக பழைய நண்பரான அந்தனர் ஒருவர் அங்கு வந்து இனிய வார்த்தை அவளை சாந்தப்படுத்தினார் அப்படின்னு. அதாவது புரஞ்சினியோட மன்னன், புரஞ்சினி மன்னன் இருக்காருங்களே, அவருடைய நண்பன் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு அந்தனர். அவர் யாரு? பரமாத்மா இல்லைங்களா? நாரத முனி ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்தாரு முன்னாடி. அந்த அந்தனர் வந்து சொல்றார், சாந்தப்படுத்துறார் அந்த அம்மாவை. என்ன சாந்தப்படுத்துறேன்னா, முதல்ல நீ யார், யாருடைய மனைவி, யாருடைய மகள், நீ யார், இங்கு இறந்து கிடப்பது, இந்த இறந்த உடலுக்காக நீ அழுது புலம்போதை காணப்படுகிறது, நீ என்ன அறியவில்லையா? நான் உன்னுடன் நித்திய நண்பன் என்று வினவினார்.
ரொம்ப அழகா அந்த அந்தனர் வந்து வெளிப்படுத்துறார். முதல்ல நீ யாரு? நீ முதல்ல ஒரு மன்னனா, இல்ல ஒரு மகளா, இல்ல ஒரு மனைவியா? நீ என்ன ஸ்தானத்துல இருக்கிற? உன்னுடைய நண்பன் நான், நீ என்ன உணரவே இல்லையே நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்தனர் வந்து கேட்கிறார். அப்போ அது ஜீவாத்மாவோட உட்ம நண்பன் அந்த ஆலோசனை கொடுக்குது. அப்ப கடந்த காலத்தில் பல முறை நீ கலந்து ஆலோசித்திருக்கிறாய். எனது அருமை தோழியே, உன்னுடைய உடனடியாக என்னை நீ அடையலாம் கண்டுகொள்ள இடாவிடாவிடம் முன்பு உனக்கு ஒரு உற்ற நண்பன் இருந்தது நினைவுக்கு வரவில்லையா? என்னுடைய உறவு துறந்து நீ இந்த வாழ்க்கை, இந்த ஜட உலகை அனுபவிக்கிறாய். ரொம்ப அழகா வந்து விளக்கம் கொடுக்குது. ஒரு அன்னப்பறவை மாதிரி நம்ம 2 பேருமே ஒரே மாதிரிதான் இருந்தோம். ஆனா நீ என்னை வந்து கவனிக்கவே இல்லை. ஏன்னா அது அந்த அளவுக்கு ஜடப்பட்டதோட நீ போயிட்ட அப்படின்றத பரமாத்மா அந்த அந்தனர் உருவத்துல வந்து அவங்க அந்த ஜீவாத்மாக்கு விளக்கம் கொடுக்குது. அதுக்கப்புறமா அதே பரமாத்மா அந்த ஜீவாத்மாவுக்கு ரொம்ப அழகா இன்னொரு விளக்கம் கொடுக்க பாருங்க. எனது அருமை தோழியே, இப்பொழுதும் நீ எனது அதே பழைய தோழி. நீ என்னை விட்டு விலகியதால் இருந்த போலும் மேலும் உலகவாதியாக மாறி இருக்கிறாய். என்னை கண்டுகொள்ளாமல், என் வார்த்தையை பற்றி கவலைப்படாமல், பலவித ரூபங்களில் பல பெண்ணால் உருவாக்கப்பட்ட இந்த ஜட உலகம் முழுவதும் நீ பயணம் செய்து கொண்டிருக்கிறாய். ஒரு உடலை மாறி மாறி வரும்போது நம்ம பயணம் செய்யறதை பத்தி ரொம்ப அழகா கொடுக்கிறார். நீ பயணம் செய்யும் இந்த உடலும் நகரத்தில், அதாவது 5 தோட்டங்களும், நகரத்தில் 5 தோட்டங்களும், 9 வயல்களும், 1 காவலரும், 3 அறைகளும், 6 குடும்பங்களும், 5 சேமிப்பு கிடங்களும், இந்த 5 ஜட புலன்களும், அதற்கு தலைவியான ஒரு பெண்ணும் இருக்கிறாள் அப்படின்றத அந்த அந்தனர் விளக்கிறார். புலனின்பத்திற்காக 5 பொருள்களாக 5 தோட்டங்களாகவும் சொல்லப்படுது. உடலில் 9 துவாரங்கள் 9 வயல்களாகவும், உயிரை காற்று, அதாவது உயிர்காற்று, நம்ம காற்று வந்து காவலராக, நீர் நெருப்பு மற்றும் மண் இவை 3 அறைகளாகவும், மனம் உள்பட 5 புலன்கள் 6 குடும்பங்களாகவும், 5 கர்மேந்திரங்களாக 5 சேமிப்பு கிடங்களாகவும், பஞ்சபூதங்கள் வாயிலாக இவை செயல்படுகின்றன. இந்த செயலுக்கு பின்னால் ஆத்மா உள்ளது, அது பெண் அப்படின்றார். எனது அரும்பு தோழியே, இத்தகைய உடலில் அதாவது ஜட ஆசைகள் என்னும் பெண்ணுடன் நீ நுழையும் போது நீ புலனின்பத்தில் மிக அதிகம் ஆழ்ந்துவிடனா. இதனால் உன்னுடைய ஆன்மீக வார்த்தைகள் மறந்து போயிருக்கிறது. உன்னுடைய ஜட கருத்துக்களை பல்வேறு துன்பங்களையும் நிலையில் நீ வைக்கப்பட்டுள்ளாய் என்று புரஞ்சனாக உருவாக்கப்பட்ட இந்த ஜீவாத்மா எவ்வாறு ஜட வாழ்க்கையில் பல்வேறு உடல்களை பயணம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை அந்தனர் ஆக உருவெடுத்தப்பட்ட பரமாத்மா அறிவுறுத்துகிறார். யாருக்கு? வைத்திரிக்கு. அப்போ நீ யார் அப்படின்னு சொல்ற? உண்மையிலேயே நீ விதர்மன் தேச மன்னன் மகளும் அல்ல, அல்லது இந்த மனிதன் அதாவது மலத்வாஜனின் உன்னுடைய நலம் விரும்பி கணவனும் அல்ல, நீ புரஞ்சனின் உண்மையான கணவனும் அல்ல. 9 கதவுகள் கொண்ட இந்த உடலில் நீ சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளாய், அவ்வளவே. சில சமயங்கள் நீ உன்னை ஆணாகவும், சில சமயங்கள் கற்புள்ள பெண்ணாகவும் நினைத்துக் கொள்கிறாய். மாய சக்தியால் உருவாக்கப்பட்ட இந்த உடலை இதற்கு காரணம். இந்த மாய சக்தி என்னுடைய சக்தி. உண்மையில் நீயும் நானும் தூய ஆன்மீக அடையாளங்களாகும். பகவான் ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார் பாருங்க இந்த இடத்துல. நீயும் நானும் தூய ஆன்மீக அடையாளங்கள்ன்றார் இல்லைங்களா? அப்போ முழு கடவுள் யாரு? பகவான் கிருஷ்ணர். அவங்களுடைய இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அவதாரங்கள் தான் பாத்தீங்கன்னா 3 வித விஷ்ணு. காரண உதய சாய் விஷ்ணுவா இருக்கிறார் இல்லைங்களா? கார்போக உதய சாய் விஷ்ணுவா இருக்கிறார். இல்ல இந்த இடத்துல வந்து எல்லா ஜீவராசி 84 ஜீவராசிகளையும் பரமாத்மா ரூபத்துல இருக்கிறார் இல்லைங்களா? அப்ப என்ன சொல்றாரு பாருங்க, அந்த பரமாத்மா ரூபத்துல இருக்கிறவும் ஜீவாத்மாவும் 2 பேருமே ஒண்ணுன்றார். அப்ப எனது அருமை தோழியே, பரமாத்மாவாகிய நானும் ஜீவாத்மாவாகிய நீயும் குணத்தில் வேறுபட்டவர்கள் அல்ல. நாம் இருவரும் ஆன்மீகமானவர்கள். உன்னுடைய இயல்பைப்படி குணத்தில் என்னிடம் நீ வேறுபட்டவன் அல்ல. இதே கருத்தை கொள்வாயாக. கட்டிருந்த பண்டர்கள் நாம் இருவரின் குணத்தால் துளியும் வேறுபாடு காண்பதில்லை அப்படின்றார். அப்ப கர்ம யோகி ஞானிகள் வந்து பாத்தீங்கன்னா 2 பேரும் வேற அல்ல அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அப்ப உள்ள இருக்கிற ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் 2 பேரும் ஒண்ணுதான். அந்த உடல் தான் வேற, உடல் மாய அப்படின்றத இங்க வந்து நாரத முனி இந்த கதை மூலியமாக ரொம்ப அழகா நமக்கு விளக்கம் கொடுக்கிறார்.
இதே முண்டக உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இரு பறவைகள் ஒரு மரத்தில் இருப்பினும் உண்ணும் பறவை பழங்களை உண்டு கழிப்பதால் கவலைகளும் ஏக்கத்தாலும் பிடிக்கப்பட்டுள்ளன. ஆயினும் ஏதேனும் ஒரு வகையில் தன்னுடைய தோழனான பரமாத்மாவை நோக்கி முகம் திருப்பி அவரது பெருமைகளை அறிந்து கொண்டால் துன்புறும் இந்த பறவை அங்கனமே தன்னுடைய கவலைகள் அனைத்திலும் விடுபடுகிறது என்று உச்சரிக்கப்படுது. இது எதுல பாத்தீங்கன்னா முண்டக உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சோ அப்ப நாம எல்லாமே பாத்தீங்கன்னா பகவானுடைய முழு அம்சம், நாம எல்லாருமே பகவானுடைய பிம்பம், நாம பகவானுடைய நிழல் நாம. அப்ப எப்படிப்பட்ட நம்ம வாழ்க்கை வாழணும் பாருங்க. அந்த பௌதிக தன்மையிலிருந்து விளக்கணுன்றத அதுதான் இந்த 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 இடத்துல பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர் ரொம்ப அழகா சொல்றார். எம்பெருமானே தாங்கள் அனைத்து ஜீவராசியிலும் பரமபுருஷ வழிகாட்டியாக அமர்ந்திருக்கிறீர்கள் என்ற. இப்ப நமக்கு எல்லாமே வழிகாட்டி அவர் தான். நம்ம எல்லாம் சிலமே சொல்லுவோம், நான் மனசாட்சியோட செய்யறேன், எனக்கு புத்தி இருக்கு, எனக்கு இது இருக்கு அது இருக்கு நாம சொல்லிட்டு இருப்போம் இல்லைங்களா? ஆனா பரமாத்மா உணராம தான் இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்கோம். அதே பரமாத்மா உணர்ந்து நினைச்சுக்கலாம், அது எல்லாமே மாயன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லைங்களா? இதனால் உங்களுக்கு சிறந்த மதிநுட்பத்தின் மூலமாக ஜீவராசி எல்லா முயற்சிகளையும் பற்றியும் எல்லா விதம் அடைகிறோம் என்று நீங்கள் அறிவீர்கள். ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்த பதம். இந்த பதத்துக்குள்ள சில பிரபுபாதா ரொம்ப அழகா நமக்கு விரிவுரை கொடுத்திருந்தார். இப்ப மாதாஜி படிச்சாங்க இல்லைங்களா? சரி, 26வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன், ஜெயந்தி மாதாஜி படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க. 27 சின்னதா தான் இருக்கு, 2 படிக்கட்டுமா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. படிங்க. பதம் 26. நானாபிநாதாமாதஸ்ய நாதாய நாதிதம் பராவரேயதா ரூப ஜானியாம் தேத்வரூபினா. மொழிபெயர்ப்பு: எம்பெருமானே, அப்படியிருந்தும் எனது விருப்பத்தை தாங்கள் அன்புடன் நிறைவேற்ற வேண்டுமென்று நான் பிரார்த்திக்கிறேன். உங்களது உருவம் உன்னதமானது, பௌதீக உருவம் உங்களுக்கு இருந்ததில்லை என்றாலும் அத்தகைய உருவத்தை தாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்பதை தயவு செய்து என்னிடம் அறிவிக்க வேண்டுகிறேன். பதம் 27. யதாத்மா மாயா யோகேன நானா சக்தி உபாப்ரும் ஹிதம் விலும்பன் விஸ்ருஜன் கிருஹன்னன் பிப்ரத் ஆத்மனாம் ஆத்மனா. மொழிபெயர்ப்பு: மேலும் சேர்க்கையின் மூலமாக, மாற்றத்தின் மூலமாகவும் தாங்கள் எப்படி அழிக்கவும், உற்பத்தி செய்யவும், ஏற்கவும் மற்றும் பராமரிக்கவும் பலதரப்பட்ட சக்திகளை வெளிப்படுத்துகிறீர்கள், தயவு செய்து என்னிடம் தெரிவிக்கவும். பொருளுரை: படைப்பு முழுவதும் பகவான் மட்டுமே உள்ளார். சூரிய ஒளி சூரிய கிரகணத்தினுடைய சக்தியாக இருப்பதை போலவே தமது பல்வேறு சக்திகளை பரவ செய்வதன் மூலமாக தம்மை எங்கும் வியாபித்திருக்க செய்கிறார். அச்சக்திகளை அந்தரங்க, பகிரங்க மற்றும் நடுத்தர சக்திகள் என்று அழைக்கப்படுகின்றன. சூரிய ஒளி சூரிய கிரகத்தோடு ஒன்றானதாகவும் அதே சமயம் வேறுபட்டதாகவும் இருப்பதை போலவே இத்தகைய சக்திகள் பகவானோடு ஒன்றானவையும் அதே சமயம் வேறானதாவையும் ஆகும். சக்திகள் பகவானின் குறிப்புக்கேற்ப சேர்க்கை மற்றும் மாற்றம் ஆகியவற்றின் மூலமாக செயற்படுகின்றன. செயலாற்றும் பிரதிநிதிகளாக பிரம்மம், விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியோரை போன்றவர்கள் கூட பகவானின் வேறுபட்ட அவதாரங்களே. வேறு விதமாக சொல்வதின் இத்தகைய சிருஷ்டி இனங்களிலிருந்து வேறுபட்டவராகவும் உள்ளார். இது எப்படி என்று பிறகு விளக்கப்படும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல ரொம்ப அழகா இந்த 26, 27 சொல்லப்படுது. எம்பெருமானே, அப்படி இருந்தும் எனது விருப்பத்தை தாங்கள் அன்புடன் நிறைவேற்ற வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். உங்களது உருவம் உன்னதமானது, பௌதிக உருவம் உங்களுக்கு இருந்ததில்லை என்றாலும் அத்தகைய உருவத்தை தாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்பதை தயவு செய்து என்னிடம் அறிவிக்க விரும்புகிறேன் அப்படின்றார். அதே மாதிரி 27ல பாருங்க, மேலும் சேர்க்கையின் மூலமாக, மாற்றத்தின் மூலமாக தங்கள் எப்படி அழிக்கவும், உற்பத்தி செய்யவும், ஏற்கவும் மற்றும் பராமரிக்கவும் பலதரப்பட்ட சக்திகளை வெளிப்படுத்துகிறீர்கள், தயவு செய்து என்னிடம் தெரிவிக்கவும் அப்படின்றத ரொம்ப அழகா இடத்துல யார் சொல்றா? ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்திலோட யார் சொல்றா? ஹரே கிருஷ்ணா, சொல்ல முடியுமா? இந்த 2 ஸ்லோகத்துக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு பதில் சொல்ல மாட்டீங்க. இந்த 2 ஸ்லோகத்திலயும் இது மாதிரி சொல்றது யாருன்னு கேக்குறேன். ஹரே
ஹரே கிருஷ்ணா. பிரம்மாவா பிரபுஜி? கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்க. பிரம்மாவா? மாதா பிரம்மா தான் பிரம்மா சொல்றாரு சொல்றாரு. பிரபுஜி. பிரம்மா தான் பிரம்மா சொல்றாரு. சொல்றாரு. பிரம்மா தான் சொல்றாரு. ஓகே ஓகே ஓகே, அதுதான் கேக்குறேன், ஞாபகப்படுத்துறேன், வேற ஒண்ணு இல்லை. பிரம்மா தான் இதுல வந்து சொல்லிட்டு இருக்கார். இதை வந்து பரிஷித்து மகாராஜாக்கு சுகதேவ் கோசாமி சொல்றார். பிரம்மா எப்படி சொன்னார், எப்படி பகவத்கீதையில பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு புரிதல் இருக்கும். என்ன மாதிரி புரிதல் பாத்தீங்கன்னா, பகவத்கீதையில முதல் அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் வந்து திருதராஷ்டிரர் பேசுறார் இல்லைங்களா? அதுக்கப்புறம் யார் பேசுறார் ஞாபகம் இருக்கா? திருதராஷ்டிரர் பேசுறார், அதுக்கப்புறம் யார் பேசுறா? சஞ்சயன் சஞ்சயன் பேசுறார். ஆனா சஞ்சயன் பேசும்போது பாத்தீங்கன்னா இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா 4, 5, 6, 7, 8, 9, 10, 11 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல வந்து திருதராஷ்டிரோட மனநிலையே முதல் ஸ்லோகத்துல நம்ம பார்த்துட்டோம், அவரோட மனநிலை பார்த்துட்டோம். இரண்டாவது ஸ்லோகத்துல சஞ்சயன் வந்து பதில் சொல்றார், அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். அது அவர் யாருடைய மனநிலை எல்லாம் சொல்றாரு, யாருடைய மனநிலை சொல்றார், துரியோதனோட மனநிலையும் சொல்றார். துரியோதன் மனநிலையும் சொல்றார். துரியோதன துரோணாச்சாரியோட பேசந்தையும் யார் சொல்றாரு பாத்தீங்கன்னா சஞ்சயன் தான் வந்து திருதராஷ்டிரத்தை சொல்லிட்டு இருக்காரு இல்லைங்களா? அது எப்படி பாருங்க, அது எவ்வளவு அழகா வந்து அந்த திரைக்கதை எழுதியிருக்காரு பாருங்க வியாசர். ரொம்ப அழகா வியாச பகவான் ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. அது போலதான் இந்த ஸ்ரீமத் பாகவத்திலையும் பாருங்க, இங்க பேசுறது யாரு பேசுறா, பிரம்மா பேசிட்டு இருக்கார். ஆனா இது உபதேசம் பண்ற யார்கிட்ட உபதேசம் பண்ற, சுகதேவ கோசாமி பரிஷித்து மகாராஜா உபதேசம் பண்றார். கதைக்குள்ள கதை கொண்டு வர்றார். அங்கேயும் மகாபாரத்திலையும் பகவத்கீதையிலையும் பாத்தீங்கன்னா சஞ்சயனை சொல்ல வச்சிருக்கார். ஆனா சஞ்சயன் என்ன சொல்றார், திருதராஷ்டிரன் வந்து துரியோதன் வந்து துரோணாச்சாரியாரையும் அதாவது கோபப்பட்டார். அதே மாதிரி என்ன சொல்றாருன்றதையும் அதுல ரொம்ப அழகா அந்த சொல்றார். அது முதல் அத்தியாயத்துல ரொம்ப அழகா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பண்ணீங்க. ஓகே, சோ அது மாதிரி கதைக்குள்ள கதை அந்த மாதிரி நம்ம பார்த்தோம். இது அதை படிச்சிருக்கோம் ஸ்ரீமத் பகவத்கீதையில 1வது அத்தியாயத்திலையும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கோவிந்தான்னு சொல்லிட்டு ஒரு பக்தர் இருக்கார், ரொம்ப அருமையான பக்தர் அவர். இது வந்து ஸ்ரீ சம்பிரதாயத்துல சொல்லப்பட்ட இந்த ஸ்டோரி. இது ஸ்ரீ சம்பிரதாய ராமானுஜ ஆச்சாரியார் மூலியமாக சொல்லப்பட்டது. கோவிந்தான்றவர் வேற யாரும் இல்லை, ராமானுஜரோட தம்பி தான், அவருடைய சித்தியோட பையன் தம்பி தான் அவரு. அவரு பேரே பாத்தீங்கன்னா எம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எம்பர் என்று அழைக்கப்படும் கோவிந்தா அப்படின்னு அவர் சொல்றது. ஏன்னா ராமானுஜரோட அவங்க சித்தி இருக்கிறாங்க. சித்தி வந்து பாத்தீங்கன்னா அவங்க பேர் வந்து பாத்தீங்கன்னா திப்திமதி அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கு மகன் தான் வந்து கோவிந்தா. ரொம்ப பகவானுக்கு ரொம்ப பிரியமான பக்தன் அவன். ராமானுஜருக்கு உண்மையான சீடர் வேற. ஆனா ஒரு செயல்பாடு எல்லாம் கொஞ்சம் பாத்தீங்கன்னா எல்லாம் வித்தியாசமாவே தெரியும். என்ன வித்தியாசம்னு பாத்தீங்கன்னா, இப்ப சுகதுக்கம் சொல்றாங்க பாத்தீங்களா, சுகதுக்கம் சமமாக கருதல். அதாவது சேம துக்க சுக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பகவத்கீதையிலே சொல்லப்பட்டிருக்கு. அதை பத்தி நம்ம விரிவா இதை பார்க்கலாம். ஒரு சமயம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய திருமலை நம்பின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் வந்து அந்த ஆசிரமத்தில் தான் ராமானுஜர் சில காலம் தங்கி இருந்தார். பெரிய திருமலை நம்பின்னு. அது கோவிந்த வந்து அவருடைய குருவா ஏத்துக்கிறார், திருமலை நம்பியோட குருவா ஏத்துக்கிறார். ஏத்துக்கிட்டு கோவிந்த் என்ன பண்றாரு, அந்த குருவுக்கு பணிவிடை பண்ணிட்டு இருக்கார். பணிவிடை பண்ணும்போது ஒரு டைம்ல பெட்டெல்லாம் வந்து தட்டி, அவர் படுக்கிற பெட்டெல்லாம் தட்டி கிளீன் பண்ணிட்டு பட்டு அது மேல படுத்து கொஞ்ச நேரம் கொஞ்சம் படுத்து பார்த்துட்டு உடனே எழுந்துக்கிட்டு தட்டிட்டு திரும்பி போயிடுறாரு. இத ராமானுஜர் பாக்குறார், ராமானுஜ ஆச்சாரியர் பாக்குறார். அப்போ இந்த அவர் ரொம்ப வியப்படைகிறார். அவருக்கு சங்கடமாவும் இருக்கு ராமானுஜருக்கு. ஏன் இந்த மாதிரி படுக்கிறான், ஒரு குருவாச்சே, குருவோட பெட்டுல படுத்தா அது பாவம் இல்லையா, அது படுத்து எழுந்தா அது மாதிரி பாவம், அது ரொம்ப பாவம் அது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, குரு கிட்ட போய் சொல்றார், திருமலை நம்பி கிட்ட போய் சொல்றார். அப்ப திருமலை நம்பி வந்து சரி நான் கூட்டு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு கேட்கிறாரு.
ஏன் இந்த மாதிரி படுத்து இந்த மாதிரி ஒரு குருவோட படுக்கையில படுக்கலாமா அப்படின்னு, படுக்க கூடாது அப்படின்னு கோவிந்தா சொல்றாரு. அப்படி இருக்கும்போது என்னுடைய பெட்ல நீ வந்து ஏன் படுத்த அப்படின்னு கேக்குறாரு திருமலை நம்பி. அப்போ அவர் சொல்றாரு கோவிந்தா, அதாவது நீங்க படுக்கிற பெட்டுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதாவது மெத்துன்னு இருக்கா, இல்லைன்னா ஏதாவது ஏதாவது பூச்சிகள் இருக்கா, ஏதாவது இருக்கான்றதா நான் அதை படுத்து நீங்க எப்படி சுகமா படுக்கணும் இல்லையா, அதுக்காக நான் படுத்து பார்த்தேன். நீங்க கஷ்டப்படக்கூடாது, அதனாலதான் நான் அதுல படுத்து பார்த்தேன் அப்படின்றான். ஏன்னா நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா உண்மையிலேயே நான் அதுல வந்து கஷ்டப்படுவேன். ஆனா அதுல நான் படுத்த சுகம் காண்றதுக்காக இல்ல, நீங்க நிம்மதியா தூங்கணும், அதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்ற. அப்போ ராமானுஜர் பார்த்துட்டு அப்படியே ரொம்ப இதாயிட்டார். என்ன மாதிரி ஒரு சேவை பாருங்க அப்படின்னு. அவர் அப்ப திருமலை நம்பி சொல்றார், நல்ல பக்தன் அவன், நல்ல அதாவது ஒரு சிஷியன், நல்ல மாதிரி சிஷியன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வாழ்த்திட்டு போறார். அப்ப ராமானுஜருக்கு நம்ம ரொம்ப வருத்தப்படுறார். அப்ப அவர்கிட்ட போய் மன்னிப்பும் கேட்கிறாப்ல ராமானுஜ ஆச்சாரியார். அதாவது இதுல என்ன தெரியுதுன்னா, சுகமாகவோ நரகமாகவோ செல்வதை துக்கமாக கருதவில்லை, இரண்டும் சமமாக கருதினார். பக்தி சேவை ஒன்றே அவருடைய குறிக்கோள். பக்தி சேவை எது இரண்டும் செய்யப்பட்டதால் அவர் இரண்டிலும் பாதிக்கப்படுவதில்லை. அது ஒரு குருவுக்கு செய்ய வேண்டிய கடமையை அவர் செய்யறார். அதான் மத்தவங்க கண்ணுக்கு அது தவறாக போகுது. இப்ப நம்மளோட செயல்ல பாத்தீங்கன்னா, நாம செயல் அது ஒரு இதே மாதிரி ஸ்ரீமத் பகவத்கீதையிலே வந்து ஒரு இடத்துல ஸ்ரீல பிரபுபாதா விளக்கம் கொடுக்கிறார். எங்க பாத்தீங்கன்னா 11 அத்தியாயத்துல விளக்கம் கொடுக்கிறார். இந்த கர்மேந்திரங்களை பத்தியும் ஞானேந்திரங்களை பத்தியும் 24 மூலக்கூறுகளை சொல்லும் போது கர்மேந்திரங்கள் ஞானேந்திரங்கள் மூலியமா சொல்லும் போது பாத்தீங்கன்னா ஒரு விளக்கம் கொடுக்கிறார். இப்போ ஒரு ஜீவாத்மா வந்து ஏதோ ஒரு காரியம் பண்ணின்னு இருக்குது, ஆனா அந்த ஜீவாத்மா பகவானுக்கு செய்யற காரியமா தான் பண்ணின்னு இருக்குது. அந்த ஜீவாத்மா என்னன்னா ஆத்ம ரூபத்துல ஒரு செயல் பண்ணிட்டு இருக்கு. அதே இன்னொரு ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு மனிதர் என்ன பாக்குறாருன்னா, அது பௌதிகவாதியா இருக்கு. அந்த பாக்குற ஆத்மா, அந்த ஜீவாத்மா பௌதிகவாதியா இருக்கு. இது ஆன்மீகவாதியா இருக்கு. இது ஆத்ம ரூபத்துல செயல்பட்டு இருக்கு, ஆனா இது பௌதிக செயல்பட்டு இருக்கு. அந்த பௌதிக செயல்படுறதுனால அந்த ஆத்ம ரூபத்துல செயலை பாக்குறவனுக்கு என்ன தெரியுமா, பார்க்கும்போது ஏதோ தவறா செஞ்சுட்டு இருக்கான் அப்படிதான் தெரியும். ஒரு பைத்தியக்காரனா செஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு. ஏன்னா ஒரு ஒரு பகவானே உருவத்துல அங்க இருக்க மாட்டார். ஒரு உருவமே தெரியாது, பகவானோட விக்கிர ரூபமே தெரியாது, எந்த ரூபமே தெரியாது. ஆனா அந்த ஆத்ம ரூபத்துல இருக்கிறவன் பகவானுக்கு பணிவிடை பண்றது, அவன் பாட்டு பகவான்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாரு. ஆனா அதே பௌதிகவாதிகளுக்கு என்ன தெரியுங்களா, இவனா பைத்தியக்காரனாவன், பிரேம பிடிச்சிச்சா இவனுக்கு அப்படின்னு இவன் பார்த்துட்டு இருப்பார் பௌதிகவாதி, இல்லைங்களா? ஆனா இதுல ஸ்ரீல பிரபுபாதா என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அந்த பௌதிகவாதி அந்த ஆன்மீகவாதியை பார்த்து குறை சொல்றாரு. அந்த குறை சொல்றதுனால இவருக்கு பாவம் வருது. யாருக்கு? பௌதிகவாதிக்கு பாவத்தை உண்டாக்குறார். அந்த பாவத்தை உண்டாக்குன போது முழுசா ஒரு பாவம்னு வச்சுக்கலாம், 100% ஒரு பாவம்னா அதுல 50% யாருக்கு வரும்னு பாத்தீங்கன்னா அந்த ஆன்மீகவாதிக்கும் வருமா. சில பிரபுபாதா சொல்றாரு அந்த ஆன்மீகவாதிக்கும் வருமா. ஆனா அந்த ஆன்மீகவாதி பகவான் கிட்ட தான் பேசிட்டு இருக்கார், பகவான் கிட்ட உறவு வச்சுட்டு அவர் பேசிட்டு இருக்கார், எந்த தவறும் செய்யல. அந்த பௌதிகவாதி நினைச்சதுனால இவருக்கு எப்படி பாதி பாவம் வரும்? வித்தியாசமா இருக்குங்க இல்லையா? என்ன சொல்ல வருதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த பௌதிகவாதிக்கு பாவம் சேர்க்கிறாருன்னா அதுக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகவாதி தான். அவர் பாட்டு சிவனேன்னு எங்கேயோ போயிட்டு இருப்பாரு, ஆனா அந்த பௌதிகவாதி இவரை பார்த்ததுனால அந்த பாவத்தை செய்யறாரு. அதனால இவர் பண்ற பாதி பாவம் இந்த ஆன்மீகவாதிக்கும் போகும். வித்தியாசமா இருக்குங்க இல்லையா? ஆனா அதே சில பிரபுபாதா அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். இதை முண்டக உபநேசங்கள் தான் சொல்லப்பட்டிருக்காங்க. அது அவரும் சில பிரபுபாதா விளக்கம் கொடுக்கிறார். ஆனா அந்த ஆன்மீகவாதிக்கு அந்த பாவம் வந்து சேர்ந்தாலும் அந்த பாவத்தை பகவானே ஏத்துக்கிறாராம். எப்படி இருக்கு பாருங்க. அந்த ஆன்மீகவாதி கிடையாது, அந்த பாவம் வராது. ஆனா அது ரியாலிட்டி என்னன்னா, வேதம் என்ன சொல்லுதுன்னா, யார் ஒருத்தன் பாவம் செய்யறானோ அதுக்கு காரணம் யாரோ
அந்த பாவம் காரணமா இருக்கான அவனுக்கும் சேரும் அப்படின்னு தான் வேதம் சொல்றது. அதே வந்து ஆன்மீகவாதியா இருந்ததுனால அவர் தப்பிச்சார். அந்த பாவம் அவர் வந்து சேரல, பகவான் அந்த பாவத்தை எடுத்துக்கிறார். அதே வந்து அந்த ஆன்மீகவாதி பௌதிகவாதியா இருந்தாருன்னு வச்சுங்களேன், அப்ப பாத்தீங்கன்னா அந்த பாவம் இவர் வந்து சேர்ந்துடும். அப்போ எந்த ஒரு ஆத்மாவும் சரி, எந்த நிலையிலுமே இருந்தாலும் சரி, நம்ம பேசுற விஷயங்கள், நம்ம செய்யற செயல்பாடு, நம்ம எண்ணம், நினைக்கிற எண்ணங்கள் எல்லாமே பகவானை மையப்படுத்தி இருக்கணும் இல்லைங்களா? அது போலதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா ராமானுஜ ஆச்சாரியார் அந்த பையன் படுக்கிறதே வந்து தவறாக பார்த்துட்டார். பார்த்துட்டதுனாலதான் வந்து அவன் இந்த பையன் சொன்னவன கோவிந்தா சொன்ன பிறகு அவர் உணர ஆரம்பிச்சு அவர் என்ன பண்றார், நான் தவறு பண்ணிட்டேன்னு சரணாகதி அடைகிறார். இத்தனைக்கும் ஒரு குருஸ்தானத்துல கூட ஒரு ராமானுஜ ஆச்சாரியார் கோவிந்தன்ற ஒரு சிஷியன் கிட்ட போய் சரணாகதி கேட்கிறார், அதாவது மன்னிப்பு கேட்கிறார். பிரபுஜி, மன்னிக்கும் தன்மை பிரபுஜி இருக்கணும். சொல்லுங்க மாதாஜி. ஒரு சந்தேகம். ஆன்மீகவாதி வந்து எப்போ பௌதிக இதுக்கு ஈடுபட மாட்டான் இல்ல மாதாஜி? இல்ல, வருவார் காலம், அதுதான் அந்த காலம் தீர்மானிக்கும். எல்லா அது ஆன்மீகவாதி முழு நேரம் அதிகமாதி யாரா இருப்பாங்கன்னா துறவரம் போறவங்க தான் அது மாதிரி இருக்க முடியும். ஒரு சன்னியாசி தான் இருக்க முடியும். நாமெல்லாம் கிரகஸ்தன். நமக்கு உடல் சுகம் இருக்கு, குடும்ப சுகம் இருக்கு, பொருளாதார சுகம் இருக்கு, எல்லாருக்குமே அதுதான் பகவானே சொல்றார். ஏன் வியாத வியாசரே சொல்றார். வியாத வியாசர் என்ன சொல்ற தெரியுங்களா, நான் வேதத்தை படிச்சவன், வேதத்தை உணர்ந்தவன், ஆனா இந்த எல்லா வேதத்தையும் எழுதினவன் நான் தான், ஆனால் எல்லாம் எனக்கு நினைவில்லைன்றார். அதே போலதான் இந்த பூலோகத்துல பிறந்த எல்லா கிரகஸ்தனும் சரி முழு நேரம் பகவான பக்தி கொடுக்க முடியாதுன்றார். ஏன் கொடுக்க முடியாதுன்னா, இப்ப நம்ம பிள்ளைகளுக்கு ஏதாவது தேவைன்னா ஏதாவது நம்ம ஓடிதான் ஆகணும், ஏதாவது உழைச்சுதான் ஆகணும். அது பௌதீகம். பணம் சம்பாதிக்கணும் பௌதீகம் தானே. சன்னியாசி தான் வந்து எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க இல்லைங்களா? இப்போ இவர் இருக்கார், அதாவது நம்மளுடைய, நான் அதை பத்தி அடுத்த ஸ்டோரியில சொல்றேன். அவர் எல்லாமே என்ன சொல்றாரு, நம்முடைய பகவான் சைத்தன்யர், சனாதன கோசாமி, இவர் என்ன பண்றாருன்னா ஒரு பிறப்பால் ஒரு இஸ்லாமியர் தான் அவர் இருந்தவர். அவர் என்ன பண்ற சனாதன கோசாமி எல்லா சொத்தையுமே, அவருடைய உரிமை உணர்வோட எல்லா சொத்தையுமே எல்லாருக்கும் தானம் கொடுத்துட்டு எல்லாரையும் விட்டுட்டு அவர் வந்து சன்னியாசி எடுத்துக்கிட்டு பகவானுக்கு அனனிய பக்தியில போறார். அந்த மாதிரி ஆத்மாக்கள் தான் வந்து ஆன்மீகத்துல முழுமையா இருக்க முடியும். நாமெல்லாம் அப்படி கிடையாது. நமக்கு குடும்பம் இருக்கு, நமக்கு சமுதாயம் இருக்கு. அப்ப கண்டிப்பா நம்ம அந்த இடத்துல ஸ்லிப் ஆகும். யாரை பத்தி அதான் குறை சொல்லுவோம், தன்னுடைய கணவரை பத்தி திட்டுவோம். ஒரு ஆன்மீகவாதியா இருக்கும், கணவர் திட்ட மாட்டான். ஏன்னா அவனுடைய கர்மா அது, அவனுடைய செயல் அது. அவன் திட்டான், என்னை திட்டினாவோட அடிச்சாலும் வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். ஆனா அது உங்க கணவர் திட்டினா ஏத்துப்பீங்களா? உங்க மனைவி திட்டினா ஏத்துப்பீங்களா? ஏத்துக்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம எல்லாம் கர்மிகள், நம்ம எல்லாம் பௌதிகவாதிகள். அவங்களுக்காக தான் இது சொல்லப்பட்டது இந்த கதை. அப்ப ராமானுஜர் வந்து அப்ப அந்த நேரத்துல வந்து ஒரு சின்ன வயசுல தான் இருக்கிறார். அவர் இந்த இடத்துல பார்த்து அந்த தன்னுடைய தம்பி ஒரு சிஷியனா ஏத்துக்கிறாரு. ஏத்துக்கிட்ட பிறகு அவன் தப்பு பண்ணாலும் சரி அதை வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. அந்த பக்குவம் இருக்குது, எல்லாருக்கும் இருக்கணும் அது இல்லைங்களா? இதே இன்னொரு இடத்துலயும் பாருங்க, இன்னொன்னு பாருங்க, சகல உரிமை, அதாவது உயிருடன் கருணை நட்பும் இருக்கணும்ன்றார். இதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் ஆன பிறகு இதே ராமானுஜரும் கோவிந்தரும் ஒரு லீலை ஒரு நடக்குது. ராமானுஜர் வந்துட்டே இருக்கார். வரும்போது பாத்தீங்கன்னா அதே கோவிந்தன் என்ன பண்றாரு, ஒரு பாம்பு, விஷமுள்ள பாம்பு, அந்த பாம்போட வாய்க்குள்ளார கையை விட்டு விளையாடி இருக்கிறார். விளையாடல, கையை விட்டு எடுத்துட்டு இருக்கார். இதை ராமானுஜர் பாக்குறார். பார்த்துட்டு அந்த பாம்பை விட்ட உடனே அது அப்படியே மயங்கி கீழே விழுந்து கிடக்கு அந்த பாம்பு. இவரு அது விளையாட்டா விளையாடி இருக்கான்னு சொல்லிட்டு அது மாதிரி அது வாய்க்குள்ள கையை விட்டு விளையாடி இருந்திருக்காரு. இதை இவரு பார்த்துட்டு ராமானுஜர் பார்த்தா அந்த பாம்பும் மயங்கி கீழே கிடக்கு. ராமானுஜர் வந்து கேட்கிறார், ஏடா கோவிந்தா, என்னடா இது இப்படி பண்ற? அது வாயில்லா ஜீவன்டா, அந்த ஜீவனுக்குள்ள போய் இப்படி போய் கொடுமைப்படுத்துறியே, இதெல்லாம் பாவம் இல்லையா? அப்படியே ராமானுஜ ஆச்சாரியர் கேட்கிறார். யாரு? கோவிந்தனா, அவர் தம்பி சிஷியனா இருக்கிறார். அவரையும் கேட்கிறார். அப்ப அவர் சொல்றார், குருவே, நீங்க தவறா எடுத்துக்காதீங்க, நான் ஒரு விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு. என்ன சொல்லு அப்படின்னு. அண்ணா, அந்த பாம்பு எதையோ தின்ற பொழுது அதன் அடி தொண்டையில் ஏதோ முள்ளு சிக்கி கொண்டது போலும் நான் பார்த்த பொழுது அது அந்த வேதனையில் துடித்து கொண்டு இருந்தது.
அதன் வேதனை காண சலிக்காமல் நான் அந்த பாம்பின் வாயில் என் தன்னுடைய கையை விட்டு அந்த முள்ளை எடுத்தேன். அந்த அந்த அசதியால் அந்த பாம்பு உயிரற்று போல் கிடக்கிறது, விரைவில் சரியாகிவிடும் அப்படின்ற. பாக்குற பார்வை எப்படி இருக்கு பாருங்க. ராமானுஜ ஆச்சார ஒரு ஆன்மீகவாதி, ஆனா அவன் எப்படி இருக்கான் பாருங்க, குரு, அது சிஷியன். அந்த பாம்பு கஷ்டப்படுறது, உள்ள சாப்பிடும்போது கஷ்டப்பட்டது, அதனால அந்த பாம்புக்குள்ள அது அவர் என்ன சொல்றாரு, சக உயிருடன் கோவிந்தா கொண்டிருந்த அந்த கருணை உணர்வு கண்டு வியப்பும் மகிழ்ச்சியும் அடைந்தார் ராமானுஜர். கோவிந்தன் மீது கருணை அவர் மீது கொண்ட பண்பும் அதிகமானது. ஒரு ஜீவராசி கூட, ஒரு மனிதனா இல்ல, ஒரு பாம்பு, விஷ பாம்பு, அது கடிச்சா நாம இறந்துரும்னு தெரியும் கோவிந்தனுக்கு, தெரிஞ்சு கூட அதை பொருள்படுத்தாம சக உயிரினமா மதிச்சு அந்த அது சித்திரவதைப்படுதுன்னு சொல்லிட்டு அது வாய்க்குள்ள கையை விட்டு அந்த முள்ளை எடுத்த பிறகு அது அப்படியே மயங்கி கீழே வந்து கிடக்கு. ஆனா அது ஓடிடும் அப்படின்னு. அப்ப எந்த அளவுக்கு அவர் ஒரு இதா இருக்காரு பாருங்க. இன்னும் மதிப்பு அவர் மேல கூடுது. யாருக்கு? கோவிந்தன் மேல, ராமானுஜருக்கு. அப்புறம் இன்னொரு இடத்த சொல்றார், அகங்காரம் மமகாரம், அது உரிமை உணர்வு அற்ற நிலையை பத்தி ஒரு ஸ்டோரி நடக்குது, ஒரு கதை நடக்குது. என்ன பாத்தீங்கன்னா, ராமானுஜர் பாத்தீங்கன்னா திருமல நம்பி அவருடைய குரு தானே. ராமானுஜரோட குரு யாரு? திருமல நம்பி தான். அவர்கிட்ட என்ன பண்ற, முழு மனதோட சேவை பண்றார். யாரு? ராமானுஜர் பண்றார். அதே மாதிரி கோவிந்தன் இவருக்கு சேவை பண்ணிட்டு இருக்கார். சோ அந்த மாதிரி இருக்கும் போது பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல பக்தர்கள் உள்ள அனைவரும் நற்குணங்களும் உன்னிடம் காணப்படுவது உண்மை என்றாலும் இது உன்னை கவர்ந்திருக்கும் தற்பெருமைக்கும் அதை ஆளாக்க நீ அனுமதிக்க கூடாது என்று அறிவுரை கூறுகிறார் ராமானுஜருக்கு. யாரு? ராமானுஜர் கோவிந்தனுக்கு அறிவுரை கொடுக்கிறார். அதை கேட்ட கோவிந்தன் என்ன சொல்றாருன்னா, ஆயிரக்கணக்கான பிறவிகள் பிறகு நான் இந்த மனித பிறவி பெற்றுள்ளேன். இருந்தும் நான் பக்குவம் அடைவதற்கான பாதையில் விலகி வழி தவறி சென்று கொண்டிருந்தேன். என்னுடைய கருணை மட்டும் அறியாம இருள் இருந்த என்னை காப்பாற்றியது. ஆகையால் மற்றவர்கள் என்னிடம் பார்க்கும் நற்குணங்கள் அனைத்திற்கும் காரணம் நான் தான். இயற்கையில் நான் வழி தவறியவனும் கீழ்புத்தி உடையவனும் ஆவேன். என்னை யாராவது புகழ்ந்து பேசுவது உண்மையில் உங்களை புகழ்வதாகும். எக்காரணத்தையும் நான் இத்தகைய வார்த்தை முற்றிலும் அவமதிக்கிறேன் அப்படின்ற. இது என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, கோவிந்தனை ஒரு பக்தர் கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, நீ பகவானுக்கு பக்தி அழகா செஞ்சுட்டு இருக்கியே, உனக்கு பெருமையா இருக்கு இல்லையான்னா. அப்பதான் சொல்றார், என்னுடைய பெருமை அது அப்படின்றார். அத ராமானுஜ ஆச்சாரியர் அதை பார்த்துட்டு இந்த மாதிரி கேட்கிறார். அது என்ன சொல்றாரு, பக்தர்கள் உள்ள அனைத்து நற்குணம் உன்னிடம் காணப்படுவது உண்மை என்றாலும் இது உன்னை கவர்ந்திருக்கும் தற்பெருமைக்கு ஆளாக்க நீ அனுமதிக்க கூடாது அப்படின்னு ராமானுஜர் கோவிந்தனுக்கு விளக்கம் கொடுக்கிறார். அதுக்கு அந்த பக்தன் கோவிந்தன் என்ன சொல்றாருன்னா, இப்படி சொல்றார், அந்த தற்பெருமைக்கு காரணமே நீங்க தான். உங்களுடைய என்னுடைய புகழ் எல்லாமே எனக்கு கிடையாது. நான் தற்பெருமை சொல்ற புகழே உங்களுக்காக தான். அது எனக்கு வர புகழ் எல்லாமே குருவே உங்களை சார்ந்தது அப்படின்ற. மியூட்ல போயிடுங்க. ஹரே கிருஷ்ணா. அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, திருப்பியும் ராமானுஜர் சொல்றாரு, கோவிந்தா, உண்மையிலேயே அகங்காரத்திலிருந்து மமகாரத்தில், அதாவது உரிமை உணர்விலிருந்து முற்றிலும் விடுபட்ட ஆத்மா தன் பெற்ற புகழ் குருவே காரணம் என்று கருதி அகங்காரம் தவிர்த்தார். அவரே அவ்வாறு தூய பக்தன். தனக்கு வரும் புகழ், ஐஸ்வர்யங்கள், சொத்து, சுகம் அனைத்தும் பகவானை தனிப்பட்ட கருணை என்று உணர்ந்து அவற்றின் உரிமை உணர்வை தவிர்க்கிறான். ஆகையால் தான் பகவானின் கையில் ஒரு கருவி மட்டுமே என்பதை அவன் மிக தெளிவாக உணர்ந்து என்பதால் அகங்காரத்திலும் உரிமை உணர்விலும் துளியும் இடம் தராமல் இருக்கிறான். இதுல இவர் ரொம்ப அழகா ராமானுஜர் தன்னுடைய சிஷியனா இருந்தாலும் கோவிந்தனை ரொம்ப அழகா வர்ணிக்கிறார். இந்த சொல்ல வர இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, புலனடக்கம் மனதையும் புத்தியையும் பகவானிடம் அர்ப்பணித்தது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்னும் அழகா நிறைய அது மாதிரி கோவிந்தனை பத்தி ராமானுஜ ஆச்சாரியர் ரொம்ப அழகா விளக்கம் கொடுத்துட்டே போன. இது சொன்னா இது இன்னும் நிறைய போயிட்டே இருக்கும். இதுல இது எங்க சொல்லப்பட்டதுன்னா, ஸ்ரீமத் பகவத்கீதையில 12வது அத்தியாயத்துல 13, 14வது பதத்துல
இந்த கதைக்குள்ள விளக்கம் அது. என்ன சொல்றாருன்னா, விஸ்வேதம் சுவேதம் அது இல்லாதவனுக்கு சகல உயிரினும் கருணை நட்பும் கொண்டவராக, அகங்காரம் மாகாரம் உரிமை உணர்வு அற்றவராக, சுகதுக்கங்களை சமமாக இருப்பவராக பொறுத்து போகிறவர் ஆக, திருப்தி உடையவராக, புலன்களை கட்டுப்படுத்துவராக, மனதையும் புத்தியும் என்னிடம் அர்ப்பணிப்பவராக, உறுதியுடன் என்னுடன் பக்தி தொண்டு ஈடுபட்டவராக உள்ள என்னுடைய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இது எங்க சொல்றாரு? 12வது அத்தியாயத்துல, அதாவது பக்தி யோகத்துல கடைசி அத்தியாயத்துல 6 விதமான பக்தியை கொடுக்கிறார் பகவான். 8வது ஸ்லோகத்திலிருந்து 10வது ஸ்லோகம், அத 12வது ஸ்லோகம் வரைக்கும் சொல்றாரு, விளக்கம் கொடுக்கிறார். 12, 13 தான் இதை விளக்கம் கொடுக்கிறார். அங்க அனநீய பக்தியை கொடுக்கிறார், சாதனா பக்தியை கொடுக்கிறார், நிஷ்காம கர்ம யோகத்தை சொல்றார், சகாம கர்ம யோகத்தையும் சொல்றார், புக்தி யோகத்தையும் முக்தி யோகத்தையும் கொடுக்கிறார், ஞான யோகத்தையும் கொடுக்கிறார், தியாக யோகத்தையும் கொடுக்கிறார். இந்த 4 பதங்கள்ல ரொம்ப அற்புதமா இந்த 12, 13வது பாதத்துல எல்லா சுகதுக்கங்களையும் விரிக்கணும்ன்றத இந்த ஸ்டோரி மூலியமா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு பக்தன் எப்படி இருக்கணும்ன்றத ரொம்ப அழகா ராமானுஜர் இது விளக்கம் கொடுக்கிறார். தன்னிட கோவிந்தன் என்ற ஒரு சிஷியன் எப்படி நடந்துக்கிட்டான்றத இந்த கதை மூலியமா சொல்றாரு. ஏன் சொல்றேன்னா, எம்பெருமானே அப்படி இருந்தும் எனது விருப்பத்தை தாங்கள் அன்புடன் நிறைவேற்றி கொண்டு வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கிறேன். உங்களது உருவம் உன்னதமானது, பௌதீக உருவம் உங்களுடைய இருந்ததில்லை என்ற போதிலும் அத்தகைய உருவத்தை தாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறேன் என்பதை தயவு செய்து என்னுடைய விளக்கம். ஏன்னா ராமானுஜர் வேற யாருமே இல்லை இல்லைங்களா? அவரும் பகவானுடைய அம்சம் தான். எப்படிப்பட்ட அம்சம், என்ன அவதாரம் அவர்? ராமானுஜ ஆச்சாரி என்ன அவதாரம்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி சேஷ அவதாரம் பிரபு, ஆதிசேஷ அவதாரம், லக்ஷ்மணுடைய அவதாரம் தான். ஹரே கிருஷ்ணா, லக்ஷ்மண அவதாரம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட அவதாரம். இங்க பகவான் என்ன சொல்றாரு பாருங்க. அவரு அந்த லக்ஷ்மணன் யாரு? சொல்லுங்க பிரபுஜி, என்ன அவதாரம்? அனந்த சேஷன் மாதாஜி. ஆதிசேஷன் அவர்தான் பலராமர், அவர்தான் லக்ஷ்மணன். ராமானுஜர் வேற யாருமே இல்ல, பகவானுடைய அவதாரம் தான், லக்ஷ்மணோட அவதாரம் தான், பலராமரோட அவதாரம் தான், ஆதிசேஷனோட அவதாரம். ஹரே கிருஷ்ணா. சோ அவர் எப்படி அழகா வந்த மாதிரி தன்னுடைய சிஷ்யன் எப்படி இருக்கான்றத ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார் இல்லைங்களா? இது 12வது அத்தியாயத்துல 13, 14வது பாதத்துல உள்ள சாராம்சம் மூலியமாக இந்த ஸ்டோரி கொடுக்கப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. சரி, 28வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ண மக்கள். நான் படிக்கிறேன் பிரபு. क्रीडसि अमोघ संकल्प ऊर्णवा नाभिर् यतोऽनुते तथा तत् விஷயாம் தேஹி மனுஷ்யாம் மயி மாதவா. மொழிபெயர்ப்பு. சர்வ சக்திகளுக்கும் எஜமானரே, அவைகளை பற்றி அனைத்தையும் தத்துவார்த்தமாக தயவு செய்து என்னும் கூறி அருளுங்கள். சிலந்தி தன்னுடைய சொந்த சக்தியால் தன்னை மறைத்துக் கொள்வதைப் போலவைத்தான் தங்களும் நடந்து கொள்கிறீர்கள். உங்களுடைய தீர்மானம் என்றுமே தவறாததாகும். பொருளுரை. கற்பனைக்கு எட்டாத பகவானின் சக்தியால் படைப்பை செய்யும் ஒவ்வொரு மூலப்பொருள்களுக்கும் அதனதன் ஆற்றல்கள் உள்ளன. அவை மூலப்பொருளின் ஆற்றல் என்றும் அறிவாற்றல் என்றும் வெவ்வேறு செயல் விளைவுகளின் ஆற்றல் என்றும் அறியப்படுகின்றன. பகவானுடைய இத்தகைய மறைந்துள்ள சக்தியின் சேர்க்கையால் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் ஆகியவை பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரன் ஆகியோரை போன்ற பிரதிநிதிகளால் உரிய காலங்களில் நிகழ்த்தப்படுகின்றன. பிரம்மா படைக்கிறார், விஷ்ணு காக்கிறார் மற்றும் சிவபெருமான் அழிக்கிறார். ஆனால் இத்தகைய பிரதிநிதிகளும் படைப்பு சக்திகளுக்கும் பகவானிடமிருந்து தோன்றியவர்களே. இதனால் அனைத்திற்கும் ஒரே ஆதி மூலமான பகவானை தவிர வேறொன்றும் கிடையாது. சிலந்தையும் அதன் வலையும் பொருத்தமான உதாரணங்களாக உள்ளன. வலை சிலந்தியால் உண்டாக்கப்பட்டு அதனாலேயே காக்கப்படுகிறது. சிலந்தி விரும்பிய உடனேயே தன் வலையை சுழற்றி தனக்கு ஒடுக்கி விடுகிறது. அற்பமான ஒரு சிலந்தி அதன் விருப்பத்திற்கு ஏற்றவாறு செய்யப்படும் சக்தியை பெற்றிருக்குமாயின் பிரபஞ்ச தோற்றங்களை படைத்து காத்து அழிக்கும் விவகாரங்களில் பரமபுருஷனால் ஏன் அவரது பரம விருப்பத்தின் செயற்பட முடியாது? சர்வசக்தி படைத்த முழுமுதற் கடவுள் அவரது பல்வேறு சக்திகளை கொண்டு உணர்ந்த லீலைகளால் நித்தியமாக ஈடுபட்டுள்ளார். இவ்விஷயத்தை இறைவர்களால் பிரம்மாவை போன்ற ஒரு பக்தரால் அல்லது அவருடைய சீட பரம்பரையின் சங்கிலி தொடரால் இடம்பெற்றுள்ள ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண பிரபு.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துலயும் பாருங்க, அவர் வந்து பிரம்மதேவர் ரொம்ப அழகா திரும்ப வந்து சர்வ சக்திகளுக்கும் எஜமானரே, அவைகளை பற்றிய அனைத்தையும் தத்துவமாக தயவு செய்து என்னிடம் கூறுங்கள். சிலிந்தி தன்னுடைய சொந்த சக்தியால் தன்னை மறைத்துக் கொள்வதை போலத்தான் தாங்களும் நடந்து கொள்கிறீர்கள். உங்களோட தீர்மானம் என்றுமே. இதுக்கு ஒரு விஷயம் அழகா சொல்லலாம். என்ன விஷயம் சொல்லலாம் பாத்தீங்கன்னா, விசேஷ கண்கள், அதாவது தெய்வீக கண்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஸ்ரீமத் பகவத்கீதையில சொல்லப்பட்டிருக்காங்க. 2 இடத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. தெய்வீக கண்கள் அதை பத்தி சொல்லியிருக்காங்க. அது எங்கன்னு சொல்ல யாராவது சொல்ல முடியுமா? 2 இடத்துல. சில பிரபுபாதா ஒரு இடத்துல விளக்கம் கொடுக்கிறார், ஒரு இடத்துல பகவானே விளக்கம் கொடுக்கிறார். அந்த விஷ்ணு தரிசனம் பாக்குறதுக்கு முன்பு தெய்வீக கண்கள் அர்ஜுனன் கொடுப்பாரு பிரபுஜி. கொடுப்பாங்க. அர்ஜுனன் கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா, ஹரிபோல் மாதா, ஹரிபோல். இன்னொரு இடத்துல சில பிரபுபாதா ஒரு இடத்துல விளக்கம் கொடுக்கிறார் விசேஷ கண்களை பத்தி. சஞ்சயன் பிரபுஜி. சஞ்சயன். ஹரிபோல், ஹரிபோல். நம்மள புரிதல் ரொம்ப நல்லா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. எந்த இடத்துல வேணாலும் கண் இருக்கு, எந்த இடத்துல வேணாலும் கால்கள் இருக்கும். ஏற்கனவே மாதாஜி, எந்த இடத்துல வேணாலும் அவருடைய கண்கள் இருக்கும். கையெழுத்துல கூட கண் இருந்து அவர் எங்க வேணாலும் பாப்பாரு அப்படின்னு விளக்கம் கொடுப்பாரு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல், ஹரிபோல், ஹரிபோல். எல்லாருக்கும் என்ன சரி என்ன பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல இருந்துட்டு சஞ்சயன் வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கார், யாரும் திருதாஸ்தர் ரூம்ல உட்காந்துட்டு இருக்கார், அங்க இருந்துகிட்டு பார்த்துட்டு இருக்கார், பார்த்துக்கிட்டு இங்க வந்து பார்த்து எல்லாத்தையும் சொல்றாரு அப்படின்றதான் நமக்கு ஓரளவுக்கு தெரியும் இல்லைங்களா? ஆனா தெய்வீக கண்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து அங்க சில பிரபுபாதா விளக்கம் கொடுக்கிறார். அதாவது முதல் அத்தியாயத்திலேயே. அதே மாதிரி 11 அத்தியாயத்துல 8வது பாகத்துல ரொம்ப அழகா, உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது, எனவே நான் உனக்கு திவ்யமான கண்கள் தருகிறேன்ற. எங்க 11ல 8ல சொல்றார். 11வது அத்தியாயத்துல 8வது ஸ்லோகத்துல. இங்க இதுல வந்து தெய்வீக கண்கள்ல வந்து திருதராஷ்டிரர் சொல்றதை பத்தி இப்ப முதல்ல பார்ப்போம். அதுக்கப்புறமா அங்க உள்ள போகும். என்ன சொல்றாரு பாருங்க. குருஷேத்திரத்துல போர் படைகள்லாம் எல்லாம் நிக்குது, எல்லாமே அணிவகுத்து நிக்கிறாங்க. கௌரவ பக்கமும் சரி, கௌரவ பக்கம் யாரு இருக்கா? பீஷ்மர் இருக்கார், அவர் தான் படை தளபதியா இருக்கிறார். இந்த இடத்துல பாண்டவர் சைடுல தளபதி யாரும் தெரியுமா? பாண்டவர் சைடுல தளபதி திருபனுடைய மகன் பிரபுஜி. வாயில நுழைய மாட்டேங்க பிரபுஜி அந்த வேர்டு. திரௌபதியோட தம்பி அண்ணன் சகோதரன். திருபனுடைய மகன் பிரபுஜி. திரௌபதியோட சகோதரன். அண்ணா தம்பிய அண்ணன் மாதாஜி. திரௌபதி இல்ல, அண்ணன் இல்ல, சகோதரன். அதாவது பார்த்தா தம்பி தான் அவர். முதல்ல வந்து திரௌபதி தான் வராங்க, அதுக்கப்புறம் தான் திஷ்டதூபன் அவதாரம். முதல்ல வருது திரௌபதி தான் வருவாங்க அந்த வேள்வியில இருந்து. 2வது அப்பதான் கேட்பான் துருபதன், நான் கேட்டது என்னுடைய மகன்லான்னு கேட்டேன், திருப்பி என் பெண்ணையை கொடுத்திருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அக்னி பகவான் கிட்ட கேட்பான் துருபதன். அதுக்கப்புறமா தான் திஷ்டதூபன் வருவான். அவர் பேரு திஷ்டதூபன். அந்த திஷ்டதூபன் வந்துதான் பாத்தீங்கன்னா பாண்டவர் சைடுல உள்ள தளபதியா இருக்கிறார். அப்ப 2 பக்கமும் சேனை வந்து நிக்குது. பார்த்த உடனே இந்த சைடுல 11, இந்த சைடுல 7, பெரிய பெரிய, அதாவது ஒரு சேனை பார்த்தாவே கோடான கோடி பேர் இருப்பாங்க வீரர்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான கோடிகள் ஜனங்கள் நிக்குது, படை வீரர் நிக்கிறாங்க. இதெல்லாம் பாக்குறார் திருதராஷ்டிரர். எப்படி பாக்குறார்? ஞான கண்ணால பார்க்க முடியுமா? உடனே அவர் சொல்றார், யாரு? வியாசர் வந்து கேட்கிறார் அவர் வந்து திருதராஷ்டிரர்கிட்ட, திருதராஷ்டிரா உனக்கு பாக்குறதுக்கு சக்தி நான் கொடுக்குறேன் அப்படின்னு. உடனே அவன் என்ன சொல்றான், ஐயோ ஆனா அதுக்கு முன்னாடியே திருதராஷ்டிரன் கேட்கிறான் வியாசர் கிட்ட, இந்த போர் எப்படி முடியும், என்ன மாதிரி நடக்கும், என்ன மாதிரி செயல்படும் அப்படின்னு. அதுக்கு வியாசர் ரொம்ப அழகா சொல்றார். என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தர்மவாதிகள் மட்டும்தான் இதுல வந்து நிப்பாங்க, அதர்மவாதிகள் எல்லாமே அழிஞ்சு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ திருதராஷ்டிரனுக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம பிள்ளைகள் எல்லாமே அதர்மவாதிகள் தான். அப்போ 100 பிள்ளைகள் செத்து போவாங்க, இதெல்லாம் நான் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க எனக்கு அந்த கண்ணே வேண்டாம், அதனால சஞ்சயனுக்கு அந்த இதை கொடுத்துருங்க அப்படின்னு. சஞ்சயன் வந்து யாரும் தெரியுமா? அவருடைய சஞ்சயன் திருதராஷ்டிரனுடைய செக்ரட்டரி மாதிரி, காரியதர்சி.
அது செக்ரட்டரி. ஓகே. அவருடைய அதாவது சஞ்சயனோட பூர்வம், அதாவது அவருடைய ஏன் சஞ்சயனுக்கு இப்ப முக்கியமா பாத்தீங்கன்னா பகவத்கீதையில சஞ்சயன் மாதிரி ஒரு என்ன சொல்றது ஒரு முழுமையான பக்தன் சொல்ல போனா பகவானும் சரி, கிருஷ்ண பகவானும் சரி, அர்ஜுனனும் சரி, 2 பேருமே நரநாயகனா இருந்தவங்க. அதனால அவங்க ஒரு இடத்துல பகவத்கீதை பேசுறாங்க. அத முழுமையா பாக்குற பலன் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா சஞ்சயனுக்கு மட்டும்தான். சஞ்சயன் தான் ஒரு புண்ணியவாதி தான் அவரு, இல்லைங்களா? அவரை பத்தி ஒரு கதை இருக்கு, நான் அடுத்த வாரம் அவரை பத்தி சொல்றேன். இப்ப டைம் இல்லை நமக்கு. அது ரொம்ப அழகா இருக்கும் சஞ்சயனோட ஸ்டோரி, ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா போன ஜென்மத்துல அவர் பண்ண பிரபுஜி அவர் திருதராஷ்டருக்கு இதா அவ்வளவு பெரிய பக்தர் புண்ணியவான் அப்படிங்கிறவரு திருதராஷ்டனுடைய இதை எப்படி இருந்தார் அவரு? அதான் மாதாஜி, சில கர்ம வினைகள் இருக்கு மாதாஜி. இப்போ மார்க்கண்டின்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் இருக்கார். அவர் சின்ன பருவத்துல, இளைய பருவத்துல ஒரு தவறு பண்ணிடுறார். ஒரு புழுவை ஊத்தி ஊத்தி விளையாடுறார். விளையாடினவருக்கு அவருக்கு என்ன ஆகுது, அவருக்கு அந்த பாவம் என்ன ஆகுதுன்னா, அந்த விளையாடினதால சின்ன பருவத்துல அவரு எப்பவுமே பாவமே செஞ்சது கிடையாது. ஆனா சின்ன வயசுல செஞ்ச விளையினால ஒரு சிறைச்சாலையில போய் மாட்டிக்கிறார். அது இல்லாம கொலை, அதாவது நகை திருடின விஷயத்துல போய் மாட்டிக்கிறார். கர்ம வினை அது போய் மாட்டிக்கிறார். மாட்டது இல்லாம நேர யம தர்மராஜ கிட்ட போய் கொஸ்டின் கேட்கிறார். டேய் காலா, என்னை எப்படா சிறைச்சாலையில போடுற அளவுக்கு நான் என்னடா பாவம் பண்ணேன்? எனக்கு நினைவு தெரிஞ்சது நான் பாவமே பண்ணலையாடா அப்படின்னு. அப்ப காலம் சொல்றான், அடே மாறண்டா, நீ போன அறியா பருவத்துல சின்ன பருவத்துல இருக்கும் போது ஒரு புழுவை குத்தி விளையாடின, அதோட பாவத்தினால்தான் இன்னைக்கு இந்த கதியில ஆன அப்படின்னு. உடனே அவருக்கு சாபம் விட்டுறாரு. யாரு? மாதன் சாபம் கொடுத்துறாரு காலனுக்கு. காலா, நீ மனிதனாக பிறப்பாய், ஒரு தாட்சி குலத்துல பிறப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அப்பா உயர்ந்த ஸ்தானம், தாய் சாட்சிய குலி, அந்த மாதிரி இடத்துல நீ பிறப்பாய் சொல்லிட்டு சாபம் கொடுத்துறாரு. ஆனா உத்தம கதி அடைவாய்ன்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துறாரு. அவர் தான் யாருன்னா விதுரர். விதுரரா மகாபாரதத்துல விதுரரா வர்றார். சோ அது மாதிரி ஒரு சின்ன புழுவை விளையாடுறதுனால அவருக்கு அந்த இது கிடைக்குது. அப்ப சஞ்சயன் பாத்தீங்கன்னா அது மாதிரி ஒரு தவறு பண்ணிட்டார். அதனாலதான் ஒரு தேரோட்டிக்கு மகனாகவும் ஒரு மகானுக்கு தேரோட்டியாகவும் இருக்கிறார். வியாச பகவானுடைய முழு சீடன் அவர் சஞ்சயன். அதை பத்தி சொல்லலாம், நிறைய பேசிக்கிட்டே போலாம். ஏன்னா இந்த 700 ஸ்லோகத்துல அவரும் 40 ஸ்லோகத்துக்கு மேல சொல்லியிருக்கிறார், பேசியிருக்கிறார். அவருக்கும் முக்கியத்துவம் கொடுத்துறான். முதல் அத்தியாயத்துல பகவானே பேசலங்க. முதல் அத்தியாயத்துல பகவானே பேசல, திருதாசன் பேசலாம். சஞ்சயன் பாத்தீங்கன்னா எவ்வளவு இடத்துல 2வது ஸ்லோகத்துல இருந்து 25வது 26வது ஸ்லோகம் வரைக்கும் அவன் தான் பேசுறான். அப்புறம் கடைசியில கூட பேசுறாரே மாதிரி. கடைசியில பத்தியும் பேசுறாரு. அவ்வளவுதான் சொல்றேனே. அது இதுல பாத்தீங்கன்னா பகவான் எடுத்து சங்கு ஊதுனது கூட யார் சொல்றா? சஞ்சயன் தான் சொல்றான். பகவான் சங்கு ஊதனார், பீஷ்மன் சங்கு ஊதனார், இந்தந்த படைகள் தளபதி இருக்கிறாங்க, இவங்க இருக்கிறாங்க, இவங்க சைட்ல இவங்க இருக்கிறாங்க, அவங்க சைட்ல இருக்கிறாங்க. துரியோதன் இந்த மாதிரி பேசினான் துரோணாச்சாரிய கிட்ட, துரோணாச்சாரிய சாந்தப்படுத்துறதுக்காக பீஷ்மர் சங்கு எடுத்து ஊதனார். இதெல்லாம் சொல்றது யாரு? சஞ்சயன் தான் சொல்றான். அந்த பகவத்கீதையில அவன் தான் 26வது வரைக்கும் சொல்றான். அதுக்கப்புறம் தான் அர்ஜுனன் பகவான் கிட்ட கொஸ்டின் கேட்கறான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த ஆன்மீக கண்களை பார்க்கும்போது சிலர்லாம் இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கு டிவியில பார்த்தீங்கன்னா தெரியும், எங்க கிரிக்கெட் ஆனாலும் எது எங்க நடந்தாலும் தெரியுது. அதே மாதிரி ராமர் இலங்கையிலிருந்து வரும்போது எப்படி அது வர முடியும் அந்த மாதிரி புஷ்பகானத்துல அப்படின்னாங்க. அது போல விமானம் எத்தனோ இருக்குது இப்போ இன்னைக்கு. அது ஏற்கனவே அது போல இருந்திருக்கு. அதெல்லாம் கிண்டல் பண்ணியிருந்தோம்னா இப்போ இதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அது இல்லாம திருதாசன் இவரு சஞ்சயனுக்கு வியாசர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, உன் கண்களுக்கு புலப்படாத எதுவுமே கிடையாதுன்றார். அது மனசு இல்ல, பகவானுக்கு மனசுக்குள்ள என்ன இருக்குன்றதையும் உன்னால கிரகிக்க முடியும்ன்றார். யாருக்கு? சஞ்சயனா. பகவான் என்ன சொல்ல வரான்றது கூட சஞ்சயனால சொல்ல முடியுமா? அந்த சக்தியை யார் கொடுக்குறா? பகவானே கொடுக்குறார். எப்படிப்பட்ட மகிமை பாருங்க. அதே மாதிரி அந்த போர்ல யாரு மனநிலை எப்படி இருக்கான்றது கூட சஞ்சயனால சொல்ல முடியும். அந்த சக்தியை கொடுக்கிறார் வியாசர், பகவான் வியாசர். அவர் யாரு? வியாசர் பகவானுடைய அவதாரம் தானே அவரும்.
பகவானுக்குள்ள என்ன நினைக்க போறார், என்ன சொல்ல வராருன்றது கூட அந்த சிந்திக்கும் அந்த பக்குவத்தை சஞ்சயனுக்கு கொடுக்கிறார். எப்படிப்பட்ட குணங்கள் பாருங்க. பகவான் என்ன செய்ய போறார், என்ன சொல்ல வர்றாருன்றது கூட அந்த சிந்திக்கும் தன்மை கொடுக்கிறார். அதுதான் வந்து தெய்வீகமான கண்கள், தெய்வீகமான பார்வை. ரொம்ப அழகா வந்து மகாபாரதத்துல ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாங்க அது. அப்ப அந்த அளவுக்கு சஞ்சயன் வந்து அவ்வளவு பெரிய மகா புருஷரா, நிறைய இருக்குது அவரை பத்தி சொல்லணும்னா. அந்த படத்தை அந்த அந்த வாரில் நடக்கிற எல்லா விஷயமும் பார்த்து திருதராஷ்டிரருக்கு சொல்றார் ரொம்ப பக்குவமா. இதே இடத்துல பாத்தீங்கன்னா 11 அத்தியாயத்துல விராட் ரூபத்துல அர்ஜுனனுக்கு அந்த கண்ணு கொடுக்குறாரு பாருங்க. அந்த கண்ணு கொடுக்கும்போது எப்படிப்பட்ட கண்ணு பாருங்க அவருக்கு. உன்னுடைய தற்போதைய கண்களால் என்னை நீ காண முடியாது, எனவே நான் உனக்கு திவ்யமான கண்களை தருகிறேன் என்றார். இது 11ல 18வது பதத்துல கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட கண்கள் பாருங்க. வியாசரின் கருணை. இது திருப்பி சொல்றான் பாருங்க சஞ்சயன். இப்ப அர்ஜுனனை விட்டுருவோம், சஞ்சயனை சொல்றாரு பாருங்க. சஞ்சயன் சொல்றார், வியாசரின் கருணையால் யோகங்கள் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனுடன் தாமே நடத்தி இந்த மிக மிக ரகசியமான உடலை நான் நேரடியாக கேட்டேன். கிருஷ்ணனுடைய அந்த அற்புத ரூபத்தை நினைத்து மன்னா திருதராஷ்டிரர் சொல்றார், மன்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய அந்த அற்புத ரூபத்தை நினைத்து நினைத்து நான் மேலும் மேலும் வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகிறேன்றான். எங்க கடைசி அத்தியாயத்துல சொல்றார். கடைசி அத்தியாயத்துல அவர் எத்தனை 5 ஸ்லோகம் அவரு தான் கொடுத்திருக்கிறாங்க. யாருக்கு முடிவரை அவர் தான் கொடுக்கிறார், சஞ்சயன் தான் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட மகா புருஷர் அவர். ஏன்னா பகவத்கீதைய பகவானும் சரி அர்ஜுனனும் பேசப்பட்டது ரொம்ப அற்புதமா அவரு விளக்கம் கொடுக்கிறார். கடைசியில அவருக்கு தான் முடிவுரை கொடுக்குறாங்க. ஆரம்பத்துல இந்த மகாபாரத சூத்திரதாரியா இருக்கிறவர் திருதராஷ்டிரர், முதல்ல அவரை பேச விட்டுட்டு கடைசியில சஞ்சயனுக்கு அந்த முடிவுரை கொடுக்கிறார் பகவான். ரொம்ப அற்புதமா இருக்கு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. எதுக்கு சொல்ல வரோம்னா, சர்வ சக்தியிலும் எஜமானரே அவரே பகவானே. அவர் நினைச்சா என்ன ஒன்னாலும் நடக்கும். தன்னுடைய சக்தியை கூட நமக்கு புரிய வைக்கிறார். எப்படி சஞ்சயன் மூலியமா எப்படி புரிய நம்ம சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி நாம பகவானுக்கு அனனைய பக்தியை கொடுத்தனா போதும், எல்லா விதமான விஷயங்களும் நம்ம கொடுப்பார். நாம எல்லாம் நினைச்சுட்டு இருக்கோம் நம்ம எல்லாம் மனுஷனா பிறந்துட்டோம், நம்ம வந்து தெய்வீக புருஷர்கள் தான், பகவானுடைய அம்சம் தான். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய நம்ம வேதம் படிக்கிறோம், நிறைய உபநேசங்கள் பேச கேட்கிறோம், பாக்குறோம், எல்லாம் செய்யறோம், அப்புறம் நிறைய கிளாஸ்ல அட்டன் பண்றோம். அப்படின்றது போது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நான் என்ற அகந்தே வந்துடும், தான் என்ற அகந்தே வந்துடும். நான் இவ்வளவு படிச்சிருக்கேன், நான் அவ்வளவு பண்ணிருக்கேன், இவ்வளவு கிளாஸ் அட்டன் பண்றேன், அவ்வளவு கிளாஸ் அட்டன் பண்றேன்னு. அது யாருக்காக? அது நமக்காக தான். நாமும் அந்த உரிமை உணர்வு விடுபடணும். அதுக்காக தான் நாம இதெல்லாம் படிக்கிறோம். இதனாலதான் நம்ம பகவான் நம்மளை படிக்க வைக்கிறார். அதை உணர்ந்துட்டோம்னா போதும், நமக்குள்ள இருக்கிற பரமாத்மா நம்ம உணர்ந்துட்டா போதும், நமக்கு எல்லாமே ஜெயம் இல்லைங்களா? சரி, இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். அடுத்த வாரம் 29வது பதம் படிப்போம். வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ சபனான பாவனி வைஷ்ணவி நம நமக ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாச ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரி. ஓம் ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா